సారీ ఇప్పుడు డిస్టర్బ్ చేయదనని. ఓకే, హరే కృష్ణ మాతాజీ. హరే కృష్ణ మాత. ఎందుకంటే లోపల క్లాస్ అయితే మరి లేదు, నేను ఇక్కడనే, అందులో నన్ను డిస్టర్బ్ చేయొద్దు. ఓకే, హరే కృష్ణ. హరే కృష్ణ మాతాజీ. ప్రణామ్ మాతాజీ. ప్రణామ్ మాతాజీ. హరే కృష్ణ మాతాజీ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஸோ இன்னைக்கு லாஸ்ட் செஷன் ஆஃப் 8th சாப்டர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பீஷ்மா ப்ரேயர்ஸ். இன்னைக்கு இந்த சாப்டர்ல குந்தி ப்ரேயர்ஸ் பார்த்தோம். அடுத்து வந்து பீஷ்மா ப்ரேயர்ஸ் பார்க்க போறோம் இல்லையா? ரெண்டு கிரேட் சோல்ஸ் ஆக்சுவலி. ஓகே, let me share. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுஷுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாரூபியஸ்ய கிருபா சிந்துभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ நம்ம போன வாரம் வரைக்கும் நிறையவே டிஸ்கஷன்ஸ், இந்த சாப்டர்லேயே நிறைய உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு இல்லையா? ஸோ இப்போ நம்ம கிருஷ்ணருடைய பிறப்பு, நிறைய பேருக்கு எதுக்கு கிருஷ்ணர் அவதரிச்சார், இல்லை பகவான் எதுக்கு இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கிறார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எப்பவுமே இருக்கும் இல்லையா? சுஷ்மா சுஷ்மா ஸோ எதற்கு அவர் அவதரிக்கிறார் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு உண்டு இல்லையா? நிறைய பேர் கருத்துக்கள் இருக்கு இல்லையா? ஸோ எதற்கு தேவகியினுடைய மகனாக அவதரித்தார், எதற்காக யசோதையினுடைய மகனாக வளர்ந்தார் இல்லையா? ஏன் பகவான் வந்து அவதரிக்கணும் இந்த பிரபஞ்சத்துல இல்லையா? இப்படி கிருஷ்ணராக ஸ்வயம் வந்தார். ஓகே, ஸ்வயம் கிருஷ்ணாவாக. பட் வேறு காலகட்டங்களிலுமே வந்து பகவான் வந்து அவதரிக்கிறார். இப்ப பரசுராமராக வந்தார் இல்லையா? நரசிம்மராக வந்தார், அடுத்து வந்து வாராகராக வந்தார் இல்லையா? பகவான் எந்த மாதிரியான அவதாரத்தை எடுப்பார் என்று நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இட் இஸ் நாட் அவர் டெசிஷன் இல்லையா? நமக்கெல்லாம் ஒரு சாய்ஸ் இருக்கா? இன்னாருக்கு பிள்ளையாக பிறக்கணும் அப்படிங்கிற ஏதாவது சாய்ஸ் இருக்கா? நமக்கு கிடையாது. ஆனா பகவான் அப்படி கிடையாது. அதுதான் பகவானுடைய அவதாரத்துக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நாம் பிறக்கிறது அவருடைய கிருபையால. எங்கே பிறக்கணும், எப்பொழுது பிறக்கணும், இதெல்லாமே வந்து அவருடைய விருப்பப்படிதான் நாம் வந்து நம்ம கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நம்ம மீண்டும் இந்த இடத்துக்கு வந்து சேருவோம் இல்லையா? ஆனா பகவான் அப்படி கிடையாது இல்லையா? அவராக டிசைட் பண்ணுவார். யாருடைய கருவுல வந்து நான் ஜெனிக்கணும் அப்படிங்கிறதுமே அவர் தான் டிசைட் பண்ணுவார் இல்லையா? ஸோ எவ்ரி திங் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி என்றவங்க யாரு? ஹரே கிருஷ்ணா. புண்ணிய ஸ்லோகர்ஷ்ய கீர்த்தாய. அதாவது இப்போ இந்த குந்தி பிரேயர்ஸ்ல இருந்து சில ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் தான் இந்த இடத்துல. நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் படிச்சிருக்கோம் நம்ம, இருந்தாலும் அதுல சிலது வெவ்வேறு, அதாவது குந்தியினுடைய பார்வையிலிருந்து கிருஷ்ணருடைய பிறப்பு எதுக்கு அப்படின்னுட்டு நான் இதுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பகவான் எதற்காக பிறக்கிறார், மெயின் காரணம், வெவ்வேறு காரணங்கள் இருக்கலாம், ஆனா மெயினான சில காரணங்கள் இங்க இருக்கு, இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அது எப்படி நீங்க அதை மீண்டும் ரீகலெக்ட் பண்ணி சொல்றீங்களா அப்படிங்கறத வந்து பார்க்கலாம். ஓகே, நமஸ்காரம் மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பேசுறேன். சொல்லுங்க பிரபு.
நான் அந்த 4 to 5 கிளாஸ் முடிஞ்சு போச்சு, ஈகா ஓகே கிளாஸ். ஓகே. அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாமா? இது வந்து பக்தி வைபவ் பிரபு. ஆல்ரெடி இது வந்து நீங்க பக்தி சாஸ்திரி முடிச்ச பிறகு தான் இதை அட்டன் பண்ணணும். சரி நீங்க சரி சரி. நீங்க வந்து இன்னைக்கு அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால உங்களை நான் போவேன்னு சொல்ல மாட்டேன். பட் இட் இஸ் ஃபார் த சர்டிஃபிகேஷன் பண்ணக்கூடிய பக்தர்களுக்கு தான் இது ஆக்சுவலி. ஓகேங்களா? சரி இவங்க சரி எல்லாம் சரி சரி நோ சரி. இஷ்யூ, நோ இஷ்யூஸ். ஓகே. தேங்க் சைலண்டா இருந்து கேட்டுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவான் எதற்கு வந்து அவதரிக்கிறார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கருத்துக்கள் உண்டு. இப்ப குந்தியினுடைய கண்ணோட்டத்துல இல்லையா, குந்தி வந்து அத்தை முறை என்றாலும் பகவானை எப்பவுமே, அதாவது கிருஷ்ணர் எப்பவுமே ஒரு, அதாவது அவர் நாராயணர் அப்படிங்கிற அந்த கோணத்துல மட்டும்தான் அவங்க எப்பவுமே பார்த்துருக்காங்க. ஸ்வயம் பகவான் அப்படிங்கிற அவங்களால அதை புரிஞ்சிக்க முடியாது. ஸோ எப்பவுமே பகவான் அவங்களுடைய பிள்ளைகளை ரட்சித்திருக்கார் என்பதை வந்து இந்த குந்தி பிரேயஸ்லையுமே நாம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ புண்ணிய ஸ்லோகஷ்ய கீர்த்தாய இந்த ஒரு வார்த்தையே நம்ம எடுத்துட்டாலே புண்ணிய இந்த பர்டிகுலர் சாப்டருக்கே நம்ம போகலாம். இத்தனை எழுத்துக்களே படிச்சாலே நமக்கு ஓரளவுக்கு நல்லா புரியும். அந்த ஒரு வார்த்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். ஓகே. புண்ணிய ஸ்லோகம் அந்த வார்த்தை ரொம்பவுமே முக்கியமானது. ஸோ இறைவனை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே வந்து அதாவது ஆஸ்பீஷியஸ் இல்லையா, மங்களகரம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு நம்ம எடுத்துட்டு போகிறோம். எதெல்லாம் நம்ம இறைவனை பத்தி பேசுறோமோ அவை அனைத்துமே வந்து மங்களங்களாக மாறும் இல்லையா? ஸோ ஒரு நிமிஷம் 32 இல்லையா? புண்ணிய ஸ்லோகஷ்ய, ஒரு நிமிஷம் இங்க இருக்கு, புண்ணிய ஸ்லோகஷ்ய கீர்த்தாய. அதாவது some say that the unborn is born for the glorification of pious kings. அதாவது நம்ம தர்மம் அறிந்த அரசர்கள் பற்றி நம்ம நிறைய பேர் படிச்சிருக்கோம். ஜனகர் இல்லையா, யுதிஷ்டிர மகாராஜர், பரீட்சித் மகாராஜர் இல்லையா. அதாவது தெய்வீக குவாலிட்டிஸ் இருக்கக்கூடிய அரசர்களை இன்னும் மேலும் வந்து அவங்கள வந்து புகழ்படுத்தணும். அவங்க எல்லாருமே பகவானுடைய பக்தர்கள் ஆறாங்க இல்லையா. அதனால அவர்கள் அத்தகைய பொறுப்புல இருக்கும் பொழுது அவங்களுடைய, அதாவது தர்மத்தை எவ்வாறு பலிபலிக்கிறார்கள் என்றால் அவங்க ஆன்மீக நெறி எப்பொழுதுமே தவறுவது கிடையாது இல்லையா. ஸோ பகவான் ஏன் அந்த மாதிரி செய்கிறார், அவங்கள இன்னும் குளோரிஃபை எதுக்கு பண்றார் இல்லையா, எதற்காக வந்து அவங்களுடைய புகழாரங்கள் எல்லாம் நிறைய பரப்பணும். இப்ப பிருத்து மகாராஜ் எடுத்துக்கோங்க, துரு மகாராஜ் எடுத்துக்கோங்க, பிரகலாத் மகாராஜ் எடுத்துக்கோங்க இல்லையா. பிரகலாத் மகாராஜ் என்ன பண்றார், ஆக்சுவலி நரசிம்மர் அவதரிச்சு நரசிம்மர் அந்த தூண்ல இருந்து தோன்றிய பிறகு தன்னுடைய தந்தையை வந்து அவர் வந்து கொள்கிறார் இல்லையா. அதன் பிறகு ரொம்ப கர்ஜனையோடு இருக்கக்கூடிய பகவானை வந்து தேவர்கள் எல்லாருமே வந்து சமாதானமா, அதாவது புகழாரங்கள் சூட்டி அவரை வந்து குளிர வைக்கணும்னு நினைக்கிறாங்க. நரசிம்மர் வந்து அந்த உக்கிரமா இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து அவரு குறையறதே கிடையாது இல்லையா. யாருக்குமே பகவானிடத்துல அருகில் செல்வதற்கும் கூட பயம் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. நம்ம இப்ப நம்ம 5th கேண்டோ படிக்கிறோம், இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நேத்துலேருந்து 7th கேண்டோ வரும்பொழுது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நரசிம்ம அவதாரத்துல தான் நம்ம ஃபுல்லாவே அங்கே பிரகலாத் மகாராஜோடைய புகழ் ஆரங்கள் பகவானுக்கு வந்து செலுத்தி இருப்பார். ஸோ அந்த குளோரிஃபிகேஷன் ஆஃப் த லார்ட் அதை வந்து கேட்க பக்தர்கள் இறைவனை எவ்வாறு உணர்ந்தறிந்து இல்லையா, அவங்களுடைய உளப்பூர்வமான அந்த அன்பை வந்து இறைவனுக்கு அவர்கள் செலுத்தக்கூடிய விதம் வந்து பகவான் ஆனந்தம் கொள்கிறார் இல்லையா. அந்த ஆனந்தத்தை வந்து அதனுடைய அந்த புகழ் ஆரங்கள் பாடினாலுமே அத்தகைய பக்தருடைய உயர்வான அந்த குவாலிட்டிஸை வந்து வெளிப்படுத்துறதுக்காக தான் செய்யறது இல்லையா. ஸோ அனைவருமே என்ன நினைப்பாங்க, இப்போ பகவான் வராரு, இறங்கி வராரு, ஆனா அவர் தான் பகவான்னு ஏற்றுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் எல்லாருக்குமே இருக்காது. மொத்தத்துல அவர் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷனுமே கிடையாது இல்லையா. ஒரு சிலரால மட்டும்தான் அது குவாலிஃபை பண்ண முடியும், அந்த இதை வந்து கண்டுபிடிக்க முடியும். அவர்கள் அதை உணர்ந்தறிந்து இறைவனை புகழாரங்கள் சூட்டும் பொழுது இந்த உயர்வான குவாலிட்டிஸ் எல்லாமே இந்த பக்தர்கள்கிட்ட இருக்கிறதுமே அடுத்தவங்களால வந்து புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. இப்போ பரீட்சித் மகாராஜாக்கும் சுகதேவ் கோஸ்வாமிக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடல் தான் நாம பாகவதமா கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா. அப்ப சுகதேவ் கோஸ்வாமியுடைய உயர்வான குவாலிட்டிஸை படிக்கிறோம் இல்லையா. அடுத்து பரீட்சித் மகாராஜோடைய உயர்வான குவாலிட்டிஸ் படிக்கிறோம், துருவ மகாராஜோடைய உயர்வான குவாலிட்டிஸ் படிக்கிறோம், பிரகலாத் மகாராஜோடைய குவாலிட்டிஸ் படிக்கிறோம். இதெல்லாம் படிக்கிறதுனால என்ன நமக்கு வருகிறது என்றால் அந்த குவாலிட்டிஸ்ல நம்ம சிறிதளவாவது நாம
பயிற்சி பண்றதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லையா? அதை உணர்வதற்கான ஒரு பக்குவம் நமக்கு கிடைக்கிறது. அதற்காகத்தான் இதெல்லாம் படிக்கிறது. பாகவதம் என்பது பகவான் மற்றும் அவருடைய பக்தர்களுடைய செயல்களை பற்றி படிப்பதுதான் பாகவதம். அதனால் நம்ம என்ன நன்மை பெறுகின்றோம்? இறை நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேற்ற பாதைக்கு செல்கின்றோம். அது எவ்வாறு? இந்த பக்தியை நம்ம செலுத்த செலுத்த நம்மிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற பண்புகள் எல்லாமே நம்மிடத்திலிருந்து நீங்குகிறது இல்லையா? ஸோ உள்ளத்துல நிறைய அழுக்க வச்சுட்டு நம்ம வந்து பக்தியை வந்து செய்யணும்னா கண்டிப்பா பக்குவமா செய்ய முடியாது. அப்படிப்பட்ட பக்தி நமக்கும் தொந்தரவு கொடுக்கும், அடுத்தவங்களுக்குமே தொந்தரவு கொடுக்கும். இதை நாம பக்தர்கள் கூட்டத்துல கூட நாம இதை கண்டிப்பா புரிஞ்சிருப்போம் இல்லையா? எப்பெல்லாம் நம்ம அசோசியேஷனா ஒரு யாத்திரைக்கோ இல்ல ஒரு இடத்துல நம்ம வந்து ஒன்று சேரும் பொழுது, இப்போ இதெல்லாம் தூர தூரமா ஆன்லைன்ல இருக்கிறதுனால நமக்கு தெரியறது இல்லையா? வி ஆல் வில் பி ஒரு மாதிரி நல்ல அசோசியேஷன்ல இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா நேரடியாக ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கும் பொழுது அதே பௌதீக தளத்திலிருந்து தான் நம்முடைய புத்தியே வேலை செய்ய ஆரம்பிக்கும் இல்லையா? அதே கோணத்துல தான் நம்ம செயல்படும். இதை நான் நிறைய இடத்துல நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன் நான். ஓகே. ஸோ அப்போ மனிதனாகப்பட்டவன் மாற்றம் பெற வேண்டும் என்ற உணர்வு அவனிடத்தில் தோன்ற வேண்டும். அந்த மாற்றத்தை அவன் ஏற்படுத்தி கொள்ளணும் ஃபர்ஸ்ட். அப்பதான் அடுத்தவர்களை வந்து புரிந்து கொள்றதுக்கான பக்குவம் அவனுக்கு கிடைக்கும். அடுத்தவர்கள் கிட்ட மட்டும் மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைச்சுட்டு நாம் ஆன்மீகத்தை பயிற்சி செஞ்சோம்னா கண்டிப்பா நம்முடைய தவறை நாம என்னைக்குமே புரிந்து கொள்ள மாட்டோம். ஒரு டிவோட்டினுடைய குவாலிஃபிகேஷனே தன்னுடைய குறையை வந்து தன்னுடைய குறையை உணரணும் ஃபர்ஸ்ட். அதை வெளிப்படுத்துவதற்கும் கூட தயங்கக்கூடாது. ஓகே. அது ஒரு ஃபேஷனபிள் ஈவெண்ட்டா நம்ம சொல்லக்கூடாது. நானும் வந்து கரெக்டான நபர் கிடையாது அப்படின்றத வந்து ஒரு அடுத்தவங்களுடைய என்னது அவங்க அடுத்தவங்களுடைய இதுக்காக என்னது மைண்ட் நம்ம பக்கம் டைவர்ட் ஆகணும் இல்லையா? நம்ம பக்கம் திரும்பணும். அவங்க நம்மளுடைய அதாவது என்ன சொல்லுவாங்க அதுக்கு தமிழ்ல? ஸோ கவனத்தை ஈர்க்கணும். அடுத்தவங்களுடைய கவனத்தை ஈர்க்கணுன்றதுக்காக நம்ம என்னைக்குமே பேசக்கூடாது. ஓகே. உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய அந்த பக்குவத்துக்கு நாம வரணும் இல்லையா? அந்த சூழ்நிலையில நாம என்ன மாதிரி ஆனோன்றதையும் அங்கே என்ன தவறு புரிந்தோம் என்பதை உணரக்கூடிய பக்குவத்துக்கு வரணும். இதே மாதிரி ஒரு சூழ்நிலை எங்க பார்த்தோம் சொல்லுங்க? நம்ம அர்ஜுனர் கிட்ட பார்த்தோம் இல்லையா? முதல் சாப்டர் 2வது சாப்டர் அதாவது 2வது சாப்டர்ல முதல் 5-6 ஸ்லோகங்கள்ல பார்க்கணும். 7வது ஸ்லோகம் தான் அவர் வந்து சரணாகதி அடைந்த ஒரு சீடனாக மாறுவார். அது வரைக்குமே நண்பர் என்ற முறையில தான் பேசிட்டு இருப்பார் இல்லையா? ஸோ அவர் சொல்வார், இவங்க எல்லாருமே அக்கிரமக்காரர்களா இருந்தாலும் கூட நான் வந்து இவங்களால கொல்லப்பட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அதாவது தான் அங்கே சொல்ல நான் இனிமே போர் புரிய மாட்டேன் அப்படின்ற அந்த ஒரு நிலை வந்து வெளிப்படுத்துவார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹானஸ்டியா வந்து எல்லாராலையுமே வந்து வெளிப்படுத்த முடியாது. ஏன் அந்த மாதிரி வெளிப்படுத்தினார் அர்ஜுனர்னா, அவர் ஒரு தூய பக்தர். தூய பக்தரிடத்துல இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி என்ன? முதன்மை குவாலிட்டி கருணை இல்லையா? என்னதான் நம்ம வந்து அதாவது ஒரு யோக நிலையில் இருந்தாலும் ஒரு ஞானத்துல நிலைத்திருந்தாலும் இந்த உலகத்துல நாம் இந்த உடல் கொண்டு வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப கருணை என்பது நம்ம கிட்ட கண்டிப்பாக இருக்க வேண்டும் இல்லையா? அதனால நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க வந்து துன்புறக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கும் எப்பவுமே. அந்த கருணை உள்ளம் புரிந்தவள். தட் இஸ் த ஒன் ஆஃப் த ஃபோர்மோஸ்ட் குவாலிட்டி. அதாவது ஒரு பக்தன், தூய பக்தன் என்றதுக்கான குவாலிட்டி. இப்ப பிரபுபாதருடைய கருணை இந்த பிரபஞ்சம் என்றுமே, அதாவது இந்த வேர்ல்டு எல்லா கான்டினென்ட்ஸ்லயுமே இல்லையா? எல்லா கண்டத்திலயுமே இருக்கு இல்லையா? எல்லா இடங்களையுமே இஸ்கான் டெம்பிள் இருக்கு. அவருடைய கருணை, அவர் அந்த நிலை அடையறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார் இல்லையா? நம்ம லீலாமிரதத்திலே படிச்சுட்டு தான் இருக்கோம். இப்போ கரண்ட்லி ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த கிருஷ்ணா புக் முடிஞ்ச பிறகு வில் கண்டினியூ. ஓகே. ஸோ அப்போ நம்ம இந்த இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பயஸ் கிங்ஸ் புண்ணிய ஸ்லோகஷ்ய கீர்த்தாய. ஸோ ஒவ்வொரு புண்ணியம் அதாவது நற்குணங்கள் மற்றும் வந்து ஆன்மீக நிலையில் நிலை பெற்றிருக்கக்கூடிய அரசர்களுடைய புகழ் எல்லாமே ஓங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த இடத்துல யாருடைய புகழ் ஓங்குகிறது? ஆக்சுவலி யுதிஷ்டர் மகாராஜாவுடைய புகழ் ஓங்குகிறது. கிருஷ்ணருடைய அதாவது இவருடைய சாபத்தையுமே பெற்றார். யாரு?
துரியோதனுடைய தாய் யாரு? காந்தாரியுடைய சாபத்தையுமே பெற்றார் இல்லையா? அவருடைய குலமே அழியும் இல்லையா? அவருமே கடைசியில யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? தனித்து இருக்கக்கூடிய சமயத்துல வந்து ஒரு வேடனால் தாக்கப்படுவாய் அப்படின்லாம் வந்து சாபத்தை பெற வேண்டிய, அதுவுமே இறைவனுடைய ஏற்பாடு தான். இறைவன் அவ்வாறே செல்ல வேண்டும் என்று அவர் எண்ணியதால தான் அதெல்லாமே அந்த வாயிலிருந்து, அதாவது காந்தாரியினுடைய வாயிலிருந்துமே அந்த வார்த்தைகள் வந்தது இல்லையா? ஸோ அதாவது அனைத்தும் இறைவனுடைய கருணைதான். எதுவுமே அவருடைய எண்ணப்படிதான் இந்த இடத்துல செயல்படும். ஆனால் அதை நாம உணர்வதற்கு நாம அந்த தளத்தில் போனால் மட்டும்தான் உணர முடியும். அதாவது உணராமலே நாம இது இறைவனுடைய கருணை, அதாவது அடிபட்டா கூட நான் இறைவனுடைய கருணைன்னு எப்படி எடுத்துக்கிறது? பௌதிக தளத்திலிருந்து நோக்க முடியாது. ஒருவர் வந்து அடிபட்டாலும் அதை ஆன்மீக தளத்தில நோக்கும்போது இதை விட பெரிய ஒரு ஆபத்து இருந்திருக்கலாம். பகவான் இந்த சின்ன விஷயத்தை வச்சு எனக்கு வந்து சிறியதான ஒரு கஷ்டத்தை கொடுத்து என்னை வந்து காப்பாற்றினார். இப்படி எண்ணக்கூடிய ஒருத்தர் யாருனாக்கா பக்தியில திளைத்திருப்பவர்கள் தான். மேலும் நான் எவ்வளோ பெரிய கர்மத்தை பண்ணியிருந்தனோ தெரியாது. அதனால அதுலேருந்து இங்க சிறியதாக என்னை கொடுத்து என்னை ரட்சித்துட்டார் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் வந்து பக்தர்கள்கிட்ட இருக்கும். ஆனா அதே நீங்க ஒரு பௌதிகவாதி கிட்ட போங்க, சின்ன சிராய்ப்பு இருந்தாலும் பெரிய ஆபத்துல அவங்க இருந்த மாதிரி அவங்க நினைப்பாங்க. அதுதான் உலகாயுதவாதத்தினுடைய கருத்து. ஓகே, பக்குவமற்ற ஒரு நிலை. ஸோ இதை நாம எதற்காக வந்து அவர் பிறக்கிறார் என்றதை வந்து இந்த ஸ்லோகங்கள்ல இருந்து பார்க்கணும் இல்லையா? ஆனா நம்ம பகவத்கீதையில படிக்கும் பொழுது பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாசாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா? சாதுக்களை, அதாவது நல்லவர்களை வந்து ரட்சிப்பதற்கும் இல்லையா, பக்தர்களை, எஸ்பெஷலி பக்தர்கள் தான். ஓகே, பக்தர்களை ரட்சிப்பதற்கும் அதர்மத்தை அழிப்பதற்கும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கும் வந்து பகவான் வந்து தோன்றுகின்றார். ஆனா உண்மையிலே தெர் ஆர் அதர் ரீசன்ஸ் ஆல்சோ. இப்போ அவங்க சொல்லியிருக்கிற பிரகாரம் வேறு பல காரணங்களுமே உண்டு. ஆனா அதுல மிகச்சிறந்த காரணம் எதுன்னு நீங்க தான் எனக்கு கன்க்ளூட் பண்ணி சொல்லணும். அதெல்லாம் நான் விளக்குன பிறகு. ஓகே, ஸோ இங்க யது வம்சத்தை வந்து திருப்திப்பட, அதாவது ஆனந்தம் கொள்ளம் செய்வதற்காக அவதரித்தார் என்று சொல்றாங்க. சில பேர் வந்து மலையா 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 ஹில்ஸ் அப்படிங்கிறது இந்த பக்கம் வரும், அதாவது இந்த நார்த் சைட்ல தான் வருது இந்த இது. நம்ம இப்போ பிரித்து மகாராஜ் இது அந்த இதுலயே படிக்கும் பொழுது கூட யாருடைய தந்தை, ஐ திங்க் வேணா வேற யாரோ படிச்சோம் இல்லையா? அதுல ஐ திங்க் எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை அந்த அரசர் பற்றி. இந்த மலைய காடுகள் அதுல வந்து ரீசெண்டாக தான் படித்தோம். உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். ஓகே, இவர் திருமணம் செய்து கொண்டார் அப்படின்ட்டு. ஐ திங்க் புரஞ்சனன் வந்து அதாவது அடுத்த பிறவியில வந்து ஒரு விதர்ப்ப நாடு அரசு இல்லையா, விதர்ப்ப நாட்டு மகளாக இல்லையா, அந்த அரசனுக்கு மகளாக பிறந்து மலையத்வஜா அப்படிங்கிற அந்த மலையத்வஜா தான் நினைக்கிறேன், அவருக்கு மனைவியாகி அதுக்கப்புறம் கடைசியில வந்து அவருமே வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு மணிமகுடம் சூட்டி விட்டு காட்டை நோக்கி சென்று விடுவாங்க. ஸோ கணவனோடைய பின்தொடர்ந்து அதுக்கப்புறம் கணவனோடைய அவங்களும் வந்து அதை உடன்கட்டை ஏறுறதுன்னு நம்ம படித்தோம் ரீசெண்டாக தான். ஞாபகம் இருக்கா எல்லாருக்குமே? மறந்து போயிட்டீங்களா? புஷ்ப மாதாஜி, இந்த மலையா ஹில்ஸ் என்றது அந்த படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கு. ஸோ அந்த இடத்துல இந்த மலையா ஹில்ஸ் கூட இந்த ஐ திங்க் சைத்தன்ய சரிதாமிரதத்துல கூட நீங்க சந்தனம் எடுக்கிறதுக்காக இவர் போவாருன்னு சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதேதான். ஓகே, ஸோ அந்த மாதிரி வந்து யூ அப்பியர் இன் இஸ் ஃபேமிலி எஸ் சாண்டல்வுட் அப்பியர்ஸ் இன் அப்படின்னா அந்த மலைய காடுகள்ல இருக்கக்கூடிய சந்தனம் வந்து எவ்வளவு விசேஷமானதோ. ஏன்னா சந்தனம் எல்லா காட்டுலையுமே இருக்கும், ஆனா அந்த மலைய காட்டுல இருக்கக்கூடிய சந்தனம் எவ்வளவு மேன்மையானதோ அது போல பகவான் ஒரு குடும்பத்தில் அவதரித்தால் அந்த குடும்பமே வந்து, இப்போ எது வம்சம் என்றாலே வந்து இன்றைக்கு கூட வந்து நம்ம ஊர் பக்கம் இருக்கக்கூடிய, அதாவது இந்த யாதவ குலத்தவர்களை பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ரொம்பவுமே ஷார்ப்பா இருப்பாங்க. நீங்க வேணா பாருங்க. ஓகே, ஐ ஹவ் சீன். ஸோ எந்த வேலையுமே அவங்க பக்குவமா செய்யணும், அதெல்லாமே பண்ணுவாங்க. ஸோ வாட் எவர் தட் they are வெரி வெரி knowledgeable. ஓகே, வெரி ஷார்ப்.
வெரி ஷார்ப் இல்லையா? நிறைய பசுக்கள் ஆடுகள்லாம் வச்சிட்டு இருக்காங்க மாதாஜி மாதாஜி. அவங்கதான் இளையர்னு சொல்றவங்களா மாதாஜி? ஆமா கரெக்ட், அவங்கதான். கோணாருன்னு சொல்லுவாங்க மாதாஜி. இளையருக்காகவே எங்க எங்க செய்து ஊர்ல ஒரு தெரு இருக்கு மாதாஜி. ஆ. அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ம். நிறைய பசுக்கள் இருக்கும் மாதாஜி அவங்க தெருவுல. ஆமா கரெக்ட். பசு ஆடு எல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க மாதாஜி. கரெக்ட். கோணாருன்னு சொல்லுவாங்க எங்க ஊர் பக்கம். ஓகே ஓகே. நான் இடத்தெரு. பகவானுக்கு கேட்டுட்டேன், நல்ல பக்தி உள்ளவங்க எனக்கு பக்கத்துல வாடகைக்கு வரணும்ட்டு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, நாங்க யாதவ அம்மா எங்களுக்கு வீடு கொடுங்கன்னு ஒருத்தவங்க வந்தாங்க மாதாஜி. Okay, அவங்கதான் okay. இருக்காங்க. ஓகே ரொம்ப ஓகே ஃபைன். சந்தோஷமா இருக்கு எனக்கு. கரெக்ட். ஸோ அவங்க நல்ல பிரெயினியாவும் இருப்பாங்க. ஆனா ஸோ அதே நான் இப்போ வரைக்கும் பார்க்குறேன். அது ஆனால் அந்த டீக்ரடேஷன் இருக்கு இப்போ இல்லையா? ஆனால் அவங்க அப்பெல்லாம் பால் தயிர் வெண்ணெய் மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் நம்மள மாதிரி என்ன நான்வெஜ் எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் சாப்பிடுறாங்க மாதாஜி, நான்வெஜ் கூட சாப்பிடுறாங்க. என்ன பண்றது, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது நம்ம. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், ஃபர்ஸ்ட் இது வந்து அதாவது புண்ணியமா இருக்கு, அதாவது புண்ணிய காரியங்கள், அதாவது தர்மம் அறிந்த அரசர்களுடைய பக்தியில இருக்கக்கூடிய அரசர்கள் இல்லையா, ஒரு தூய பக்தரா இருக்கக்கூடிய அரசனாக இருக்கக்கூடியவங்களுடைய புகழாரங்களை வந்து மேன்மையுறுவதற்காக பகவானுக்கு எதுல ஆனந்தம்னா, தன்னை புகழக்கூடிய பக்தர்களை காட்டிலும் தன் பக்தர்களை புகழக்கூடியதை கேட்கணுன்றது ரொம்ப விருப்பமா. இன்னொன்னு, அவர் ஆற்றக்கூடிய அனைத்து நற்காரியங்களையுமே அதனுடைய கிரெடிட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அதனுடைய முழு இதுவுமே வந்து புகழ்ச்சி எல்லாமே வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு கொடுத்துருவாராம். இப்போ அந்த மகாபாரத போர்ல பகவான் இல்லைன்னா கண்டிப்பா பாண்டவர்கள் வெற்றி பெற்றே இருக்க மாட்டாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அனைத்து புகழாரங்களுமே யாருக்கு கிடைத்தது? பாண்டவர்களுக்கு தான் கிடைச்சது. அதை கண்டு பகவான் வந்து ஆனந்தம் கொள்கிறார். தன்னுடைய பக்தர்களுக்கு புகழாரங்கள் கிடைத்தால் அது வந்து மிக ஆனந்தமாக கருதுகிறார். ஸோ அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகே. எதோ பிரியா பிரியஷ்யான்ய வாவ்யே, அதாவது ரெசிப்ரோகேட் வித் எதுஸ் ஹூ வேர் கிரேட் டிவோட்டிஸ், அதுலயே இருக்கு இல்லையா? எது வம்சத்தினவர்கள் யார்? எல்லாருமே தண்டகாரியணத்துல இருந்த ரிஷிமுனிகள் தான் எது வம்சத்துல வந்திருக்கவங்க இல்லையா? ஸோ அவங்க எவ்வளவு அன்பு பொழியறாங்களோ அதெல்லாம் பகவான் அப்படியே திருப்பி சொல்லுவார். இது நம்ம பகவத்கீதையிலுமே படிக்கிறோம் இல்லையா? ஸோ நாம் எந்த அளவுக்கு பகவானத்துல பக்தி கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு வந்து பகவானும் நமக்கு அதை திருப்பி நம்ம இடத்துலையுமே அன்பு பொழிகின்றார். ஐ திங்க் 4th சாப்டர்ல தான் நினைக்கிறேன். நேற்று தான் வாசிக்கும் பொழுது அந்த ஸ்லோகம் ஐடென்டிஃபை பண்ணேன் நான். வெயிட் அங்கே இருக்கு இல்லையா? யதா மாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாமி அகம் மம வர்த்மானு வர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வசக இல்லையா? ஆல் சரண்டர் அண்ட் டு மீ, எல்லாரும் எப்படி என்னிடத்தில் சரணாகதி அடைகிறார்களோ அவ்வாறே நான் அவர்களுக்கு வந்து வெகுமதி வழங்குகின்றேன் அப்படின்னா அருள் பாலிக்கின்றேன் அர்த்தம். எவ்ரி ஒன் ஃபாலோஸ் மை, இந்த வழியில வந்து எல்லாரும் என்னையே வந்து பின்பற்றுகிறார்கள் அப்படின்னா நாம கூட என்ன பண்றோம்? நம்மளை யாரு அனுசரணையா இருக்காங்களோ அவங்களுக்கு நிறைய ஃபேவர் பண்றோமா இல்லையா? நம்ம கிட்ட யாராவது சண்டை போட்டா அவங்களுக்கு வந்து இதை கொடுக்கலாமா வேணாவா, இந்த பென்சில் கூட கொடுக்கலாமா, பெண்ணு கூட கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிப்போம். நம்ம பண்ணுவோமா பண்ண மாட்டோமா? சேம் இல்லையா? நாம பௌதிக தளத்துல இருந்து நோக்குறோம், பகவான் ஆன்மீக தளத்துல இருந்து நோக்குறார் இல்லையா? அதுதான் வித்தியாசம். தன்னையே நம்பி இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து பகவான் எப்பவுமே ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டெப்பா போய் அவர் கண்டிப்பா பாதையை ஏற்படுத்தி அவங்கள வந்து நல்வழியில எடுத்துட்டு போயிடுவார். ஆனா சாதாரணமா எல்லா மக்களுக்கு என்ன வழங்கணுமோ அது கண்டிப்பா கொடுப்பார். அருள் என்பது அனைவருக்கும் யூனிஃபார்ம் தான். ஆனா பக்தர்களுடைய சரணாகதிக்கு வெகுமதி என்பது உண்டு. ஓகே, இது எக்ஸ்ட்ரா. இப்போ எப்படி நாம கூட யாருக்கு வேணாலும் ஹெல்ப் பண்ணுவோம் கேட்டாக்கா, ஆனா அதே நம்ம கிட்ட சண்டை போடுறவங்களுக்கு நம்ம எதுவுமே கொடுக்க மாட்டோம்னு நினைப்போம். நம்மளுக்கு மட்டுமே ஃபேவரா பேசுறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணணும்னு நினைப்போம். இருக்கா இல்லையா அந்த மனசு நம்ம கிட்ட? இது எல்லாமே இந்த பண்புகள் எல்லாம் பகவான்கிட்ட இருந்தா நமக்கு வந்திருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? நம்முடைய நோக்கம் எல்லாம் பௌதிக தளத்திலிருந்து நோக்குறோம், அவர் ஆற்றக்கூடியது அனைத்துமே ஆன்மீக தளத்திலிருந்து நோக்குறோம். அதுதான் பெரிய வித்தியாசம். அந்த வித்தியாசத்தை நம்ம பார்க்கறதே இல்லை. ஓகே, அதுதான் அந்த ரெசிப்ரோகேஷனுக்கு. ஓகே. அப்பரே வாசுதேவஸ்ய தேவகியாம் யாச்சிதோ அபயகாத், அதாவது டு ரெசிப்ரோகேட். அதுக்கு உதாரணம் என்ன? தேவகியினுடைய வசுதேவர் தேவகிக்கு பிள்ளையாக தோன்றது இல்லையா? நிறைய காரணங்கள் ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே வந்து நம்ம இந்த கொஸ்டின் வருது இல்லையா? 6 கேள்விகள்ல எதற்கு பகவான் வந்து தேவகியினுடைய கருளை வந்து அவதரிக்கணும் அப்படின்னு.
அதுக்கு அந்த 3 தடவை அவங்க இந்த இது வந்து இலக்கத்தை கொடுத்தாலும் விருஷ்ணி கர்ப்பா இதெல்லாமே இருந்தாலும் இந்த ஒரு 3வது இதுல வந்து பகவான் அவங்களுக்கு வந்து அவதரிக்கிறார் என்றாலும் உண்மையிலே பகவான் வந்து எதற்காக அவர் அவதரிக்கிறார் என்றால், அதாவது குளோரிஃபைங் த லார்ட், புகழாரங்களை கேட்பது இல்லையா, அடுத்து வந்து கருணை புரிவதற்கு. இது 2த்துக்காக தான். இது எழுதி வச்சுக்கோங்க எங்கேயுமே. பாகவதம், அதாவது பாகவதத்திலேருந்து நம்ம படிக்கும் பொழுது இதே இந்த குந்தி தேவி பிரேயர்ஸ்ல தான் அந்த எழுத்துக்களே வருது. ஐ திங்க் பின்னாடி வருதா என்னன்னு தெரியாது எனக்கு. ஆனா இந்த பிரேயர்ஸ்லயே நம்ம படிச்சோம். அதாவது ஸ்லோகங்கள் வாசிக்கும் போது நான் பார்த்திருக்கேன். ஓகே. ஸோ பகவான் வந்து புகழாரங்களை, தன்னுடைய பக்தர்களுடைய புகழாரங்களை, தன்னுடைய புகழாரங்களை கேட்கும்போது அவர் என்ன பண்ணுவார், அவங்களுக்கு அதிகமாக கருணை வழங்குவார் இல்லையா. ஆனா அந்த புகழாரங்கள் வந்து பௌதிக தளத்துல இருந்து நோக்கக்கூடாது இல்லையா. நமக்கு பகவான் வந்து அவரை புகழ்ந்தா நமக்கு எல்லாம் கொடுத்துருவாருன்னு சொல்லிட்டு நம்ம போய் செயற்கையில எந்த சம்பந்தம் இல்லாம நம்ம புகழாரங்கள் கண்டிப்பா செய்ய முடியாது. இப்ப கண்ணால பாக்குறவங்களே நம்ம புகழ மாட்டோம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடியது என்னது, பொறாமை என குணம் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நாம அடுத்தவங்களை புகழக்கூடிய அந்த பெரிய மனசு நமக்கு கண்டிப்பா வராது இல்லையா. உண்மையிலேயே அவங்க புகழக்கூடிய நிலையில இருந்தாலும் நம்ம மனசு வந்து அவ்வளவு தாராளமா வந்து வழி கொடுக்காது. தட் இஸ் த நேச்சர், நம்ம இயற்கை. அதுதான் இந்த பௌதீகம். நம்மள என்னதான் அது பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா கூட வந்து இட் வில் மனசு வராது இல்லையா. ஆனா அதே ஆன்மீக தளத்தில் இருக்கக்கூடியவர்களால வந்து சுலபமா அதை பண்ண முடியும். ஏன்னா எல்லோருடைய ஹிருதயங்களையுமே அவங்களால பரமாத்மா இருக்கின்றார் என்ற உணர்வு அவங்களுக்கு உண்டு. எல்லோரையுமே சமமாக பாவிக்கக்கூடிய அந்த பக்குவமும் உண்டு. அப்புறம் அந்த பேதபாவமே இல்லாதப்போ அடுத்தவங்களை வந்து புகழறதுக்கு அவங்களுக்கு தங்கு தடையே இருக்காது. இதுதான் மெயின் காரணமே இல்லையா. ஸோ இங்கே பகவான் வந்து அவதரிக்கிறது தெரிஞ்சது. ஸோ அதனால பகவான் எதுக்கு அவதரிக்கிறாருன்னா 2 வார்த்தை. ஒன்று வந்து டு குளோரிஃபை, 2வது வந்து டு ஷவர் த மர்சி. ஓகே. ஸோ பக்தர்களை புகழாரம் சூட்டு. பக்தர்கள் தன்னை புகழ்ந்தாலும் அதை காட்டிலும் தன்னுடைய பக்தர்களுக்கு புகழ்ச்சி வரும்பொழுது, யாராவது புகழ்ந்தா அவங்களுடைய சேவையை மெச்சி அதை பகவான் கேட்க ரொம்ப விரும்புவார். அதனால தான் நம்ம வந்து எப்பவுமே பகவான்கிட்ட ப்ரே பண்ணும்போது நம்ம குருஸை வந்து நம்ம வந்து ப்ரே பண்ணணும். அவங்களுக்கு நாம புகழாரங்களை சமர்ப்பிக்கணும். அது வந்து பகவான் வந்து சீக்கிரமா மர்சிஃபுல்லா நமக்கு வந்து இறங்கி வந்துருவார். ஓகே. ஸோ குருவின் மூலியமா தான் நம்ம சம்பந்தத்தை ஏற்படுத்திக்க முடியும் இல்லையா. அதனால்தான் குரு அஷ்டகம், குரு வந்தனம், இது 2மே நாம கண்டிப்பா பண்ணணும். ஓகே. வாழ்க்கையில இது 2த்தையுமே காலையிலே கூட நீங்க குரு அஷ்டகம் பாடின பிறகு உங்க அங்கேயே முடிச்சுட்டு நீங்க அங்கேயே கூட வீட்டில இருந்தா நம்ம பண்றோம். ஸோ அப்பவே நீங்க வந்து குரு வந்தனத்தையுமே நீங்க வந்து அந்த மங்களாரத்தி அவங்க ஹரே கிருஷ்ணா பாடின்னு இருக்கும்பொழுது கூட நீங்க கண்டினியூஸா பாடி நீங்க முடிச்சுக்கலாம். நீங்க ஏன்னா 7:30 மணிக்கு நான் கூட வந்து அப்பயே தான் பாடிடுவேன். நான் எனக்கு 7:30 மணிக்கு நம்ம எல்லாருமே குரு வந்தனத்துக்கு நம்ம போக முடியறதில்ல இல்லையா. அப்போ நம்ம குருனுடைய ஆராதனை பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம மனசளவுல நம்ம பாடிடலாம். ஸோ இனிமேல் ஃபாஸ்ட்டாக தான் நம்ம பாடுவோம் இல்லையா. அது மாதிரி நம்ம த்ரூ குரு ஒன்லி வி கேன் கனெக்ட். நம்முடைய சமர்ப்பணமே குருவின் மூலியமாக தான். ஸோ நம்ம எவ்வளவு புகழாரங்கள் குரு பரம்பராவுக்கும் குருவுக்கும் நாம சமர்ப்பிக்கிறோமோ அவ்வளவுமே நமக்கு பகவானுடைய கருணை நமக்கு சீக்கிரமா கிடைக்கப்பெறும். ஏன்னா இவங்களுடைய ரெக்கமெண்டேஷன். ஓகே. அது போயிட்டே இருக்கும். மேலும் வந்து அஜஸ்துவம் அஷ்ய ஷேமய, லார்ட் அப்பியர்ஸ் ஃபார் த வெல்ஃபேர் ஆஃப் ஆல் பீப்புள். இது வந்து ஜென்ரல் இல்லையா. அந்த பரித்ரா நாய சாது நாம் இருக்கு இல்லையா, அதனுடைய தான். ஸோ இங்கே தேவகி வசுதேவரை வந்து ரட்சிக்கணும் அவர் இப்போ கம்சனிடத்துல இருந்து இல்லையா, அதையுமே செய்ய போறார். மேலும் அதனால கம்சனுடைய அதாவது அநியாயமான அந்த ஆட்சியிலிருந்து மக்களை வந்து விடுவிக்கிறார் இல்லையா. வாத்யா சா சுரா திவசம் டு அனிலேட் த miscreants who are envious of the தேவதா. சுரா த்விஷாம். சுரா அப்படின்னா தேவர்கள், த்விஷாம் அப்படின்னா அதாவது அவங்கள, அதாவது வாத்யாஷ சுரா த்விஷாம், அதாவது அவங்கள வந்து ரட்சிக்கணும், அசுரர்களை வந்து வதைக்கிறதுக்கும் இல்லையா. அடுத்து அது யார், அவங்களுக்கு அசுரர்கள் யார் ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து இன்டைரக்டா சொல்லியிருக்காங்க, அதாவது தேவர்களுடைய எதிரிகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. ஸோ த அனிலேட் த மிஸ்கிரியன்ஸ் who are envious of the தேவதாஸ். பொறாமை பிடித்தவர்கள், தேவர்களை கண்டு பொறாமைப்படுறவங்க யாரு, அசுரர்கள் மட்டும்தான். ஓகே. சித்தந்தி பூரி பாரணே
ஜாதோ ஹே ஆத்ம புவர்த்திதாக டு ரெசிப்ரோகேட் வித் பிரம்மாஜிஸ் பிரேயர்ஸ். பிரம்மா என்ன ப்ரேயர் பண்ணாரு அப்படிங்கிறதையுமே நம்ம பார்க்கலாம் ஒரு முறை ரிமைண்ட். மோஸ்ட்லி பிரம்ம விமோக லீலா பத்தி இருக்கோ என்னவோ தெரியல. ஓகே, அதர்ஸ் தே பீயிங் ஓவர். ஓகே, இது வந்து பூமி பாரத் இல்லையா? ஸோ எல்லாருமே அந்த பார்க்கடல் ஓரம் சென்று ஃபர்ஸ்ட் பூதாயி பிரம்மரிடம் முறையிடுகின்றாள். அண்ட் தென் பிரம்மரும் பிற தேவர்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமானோட சேர்ந்து அந்த பார்க்கடல் ஓரம் சென்று புருஷ சுக்தம் பாடுறது. ஓகே, ஸோ அந்த புருஷ சுக்தம் பாடக்கூடியது தான் வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஒரு நிமிஷம். எத்தனாவது சாப்டர் இது? புருஷ சுக்தம் ஆறாவது, செகண்ட் சாப்டர். செகண்ட் கேண்டோ இல்லையா? இல்ல தேர்ட் கேண்டோ, 6th or 7th சாப்டர்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. செக் பண்ணிக்கோங்க. ஸோ பிரம்மாஜி வந்து ப்ரேயர் பண்றார், புருஷ சுக்தம் பாடுறார். ஓகே, புருஷ சுக்தம் பாடுறது. ஸோ அவரை வந்து பார்க்கடல் ஓரமா, யாருமே பார்க்கடல்ல போய் பார்த்ததில்ல, பார்க்கடலுக்கு கரையோரமா அப்ப பகவான் வந்து அங்கே தோன்றுவார். அங்கே இருந்து இவர்கள் வந்து பகவானை சேவிச்சு தங்களுடைய குறைகளை வந்து சொல்லுவாங்க, தங்களை ரட்சிக்கும்படி கேட்பாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த இடத்துல. ஸோ அவர்களுடைய வேண்டுதலை வந்து பகவான் வந்து நிறைவேற்றுவார். ஸோ அப்படின்னா பக்தர்களுடைய வேண்டுதலை வந்து பகவான் எப்பொழுதுமே நிறைவேற்றுகிறார் என்பது இந்த கருத்தை நாம இந்த 34வது ஸ்லோகத்திலேருந்து படிக்கிறோம். இன்னும் வெவ்வேறு அது அப்படியே கண்டினியூஸா ரியல் ரீசன் ஃபார் கிருஷ்ணாஸ் அப்பியரன்ஸ் வந்து 35வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, இங்க இருக்கு பாருங்க. அதாவது பாவேஷ்மின் கிளிஷமானானம் ஆவித்யா காம கர்மபிஹி ஷவண ஸ்மரணா அரணி கரிஷ்யாநிதி கேச்சன. இங்க சொல்லிட்டாங்க, ஷவணம் என்றால் கேட்டல், ஸ்மரணம் என்றால் நினைவு கொள்ளுதல் இல்லையா? ஆரிணி இந்த இடத்துல. அதனால நமக்கு என்ன இதுனாக்கா, நம்ம இந்த ஷவணமும் இந்த ஸ்மரணமும் பண்றதுனால நாம வந்து இந்த ஆவித்யிலிருந்து நம்ம கண்டிப்பா அதாவது அஜ்ஞானத்திலிருந்து நம்ம வெளியே வருவோம் இல்லையா? பகவானுடைய பக்தியில நம்மளை நாம ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆவித்யை என்பது செல்கின்றது இல்லையா? சேக் ஆஃப் ரிஜுனிவேட்டிங் த டிவோஷனல் சர்வீஸ், அதாவது புதுப்பிக்கிறது, மீண்டும் புதுமை அடைய செய்யறது. அதாவது நம்ம ஒரு சில காலகட்டங்கள்ல செய்திருந்திருப்போம், பட் ஏதோ ஒரு நிலையினால நம்ம அதை வந்து தொடராம இருந்திருக்கலாம். மீண்டும் வந்து அந்த செயல்ல வந்து நாம புதுமையோட, அதாவது மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி சொல்றது, அது புத்தம் புது அந்த மாதிரி ஒரு ஒரு நினைவுகள்னு சொல்ல முடியாது, உணர்வுகளோட. ஓகே, ஸோ இது எழுச்சி விட்டு நம்ம வந்து செய்யறது. ஸோ ரிஜுனிவேட்டிங் த டிவோஷனல் சர்வீஸ் எவ்வாறு பக்தி தொண்டு எது? கேட்கறது இல்லையா? கேட்டல் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலி யார் ஒருத்தர் வந்து நன்னா கேட்குறாங்களோ அவங்க வந்து அவரை பற்றியான ஞானத்தை அவங்க வந்து பெறுவாங்க. ரொம்ப முக்கியம் அது. ஆக்சுவலி ஸ்ரவணத்துக்கு நாம் நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸ்ரவணம் எப்போ பக்குவம் அடைகின்றதோ ஆட்டோமேட்டிக்கலி மிச்ச எல்லா பக்தி சேவையுமே பக்குவம் அடைஞ்சிரும். ஸ்ரவணம் வந்து கரெக்டா பண்ணலைன்னா கீர்த்தனம் ஸ்மரணமே வந்து கரெக்டா வராது. ஓகே, ஸோ இன்னைக்கு காலையில ஐஸ்வர்யா மாதாஜி எடுத்துட்டு இருந்தாங்க, ஹரேன்னா என்ன இல்லையா? ஹரேன்னா ராதைன்னு தெரியும் இல்லையா? ஸோ ராதை அப்படியே அங்கே ராதே கிருஷ்ணான்னு சொல்லக்கூடாதா? ராதைக்கும் ஹரேயும் ரெண்டும் ஒன்று தான், ஆற்றல் தான் இல்லையா? அந்தரங்க சக்தியில வந்து ஹலாதினி பொட்டன்சி தான் ஹரே இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த அந்தரங்க சக்தியில வந்து பகவானுடைய அந்தரங்க சக்தியில இருக்கக்கூடிய அவங்க அங்க நம்ம ஏன் வந்து நம்ம ஹரேன்னு அங்கே டிஃப்ரெண்ட்டாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, ஸோ ஷி வாஸ் கிவிங் அன் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஹரே அப்படின்னா அது வந்து விப்ரலம்ப பாவத்திலிருந்து அப்படின்னுட்டு சொல்லப்பட்டதா அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, ஐ திங்க் மேபி எங்கேயாவது அவங்களும் கேட்டிருப்பாங்க, ஒரு டிவோட்டிஸ் கிட்ட இருந்து கேட்டிருப்பாங்க, அதனால தான் அந்த விளக்கத்தை கொடுத்தாங்க. ஸோ ஹரே மற்றும் ராதை இரண்டும் ஒன்று தான். ஓகே, ஸோ ஹரே என்றால் வந்து நம்ம அதாவது ராதையை குறிக்கும். ராதையினுடைய கருணை பெற்றாலே நாம வந்து பகவானுடைய கருணை பெற முடியும். அதனால நம்ம when we are submitting our prayers to Radha, you will get all mercy of Radha will get, it is assured mercy of the Lord. Okay, அதனால
devotional service of hearing, remembering, and worshipping, so on, in order that conditioned souls suffering from material pangs might take advantage and gain liberation. இல்லையா? அப்ப இந்த காம, கர்மாபி, ஆவித்யை இதெல்லாமே நம்மளை விட்டு விலகிடும். அந்த தூய பக்தி தொண்டு என்ன கொடுக்கும் நமக்கு? அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இதெல்லாமே வந்து நமக்கு என்ன கொடுக்கும்? பக்தி தொண்டை வந்து புத்துணர்வு பெற செய்யும். எக்ஸாக்ட் வேர்ட் அதுதான், புத்துணர்வு. ஓகே, எனக்கு டக்குன்னு அந்த வார்த்தை வரல. புத்துணர்வு பெறுவது. ஓகே, ஸோ எப்பயாவது நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஏதோ குட் நியூஸ் வந்தால் என்ன ஆகும்? நமக்கு இன்னும் கொஞ்சம் செய்யக்கூடிய வேலையை என்ன பண்ணுவோம்? எனர்ஜியாக செய்வோமா செய்ய மாட்டோமா? ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டில் ஏதோ வேலை செஞ்சுட்டே இருக்கும். சரி, நம்ம வீட்டுக்கே வந்து ஒரு ஏதோ கார் வாங்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோம். ஓகே, ஸோ கார் வாங்கிட்டு வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கால் வந்தால் என்ன பண்ணுவோம்? ஓ, அதை எப்படி நம்ம ரிசீவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய இன்னும் வேலையை வந்து இன்னும் ஈடுபாடோட நல்லா பக்குவமாக செய்ய ஆரம்பிப்போம் இல்லையா? பௌதிகத்திலே நம்ம அப்படி இருக்கக்கூடியவங்க தான். ஸோ இட்ஸ் அ ரெஜினிவேஷன் என்பது அந்த இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து பக்தி தொண்டை வந்து இன்னும் நன்னா ஸ்ட்ராங்காக வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இந்த 2 தான் ரொம்ப முக்கியம். ஸ்மரணம் மற்றும் வந்து அதாவது ஹியரிங், இதன் மூலியமாக தான் வந்து நாம் எல்லாமே செய்யறது. டிவோஷனல் சர்வீஸ் ஆஃப் ஹியரிங், ரிமெம்பரிங் அண்ட் வர்ஷிப்பிங், இந்த 3 தான் ரொம்ப முக்கியம். அதனால இந்த செயல்களில் நாம் ஈடுபடும் பொழுது பகவான் என்ன பண்றார்? நமக்கு கருணை புரிகிறார் இல்லையா? ஸோ ரொம்ப முக்கியம் அது. ஸோ குளோரிஃபிகேஷன் அண்டு கருணை, இது 2 நமக்கு கிடைக்க பெறுகிறது. ச வேததாதுஹ பாதவிம் பரஷ்ய தௌரந்த வீரியஸ்ய ரதாங்கபானே யோ அமாயயா சனதானு வர்த்தயா பஜதே தத்பாத சரோஜகந்தம். யாரு அந்த அத்தகைய பக்தி தொண்டை வந்து யார் அடைவாங்க அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரியறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது யார் ஒருத்தர் வந்து பக்தி தொண்டு வந்து எந்த ஒரு இப்படி இருந்தாதான் நான் இந்த தொண்டு பண்ணுவேன் அப்படின்னு கண்டிஷன் பேஸ்ட் இல்லாம இல்லையா, எது இருந்தாலும் ஓகே பண்ணலாம். இப்ப பெருக்கி துடைக்கிறது கொடுத்தாலும் நான் செய்வேன், அடுத்து டிடி அலங்காரம் பண்ணாலும் செய்வேன், இல்ல கிளாஸை கொடுத்தாலும் நான் எடுப்பேன் இல்லையா? அப்படிங்கிற ஒரு இது எதுவா இருந்தாலும் தொண்டு தான். இல்ல அடியவர்களுடைய செருப்பை எடுத்து அடுக்கி வைப்பேன், அந்த வேலையை கொடுத்தாலும் நான் செய்வேன் இல்லையா? அது மாதிரி ஸோ அன்ரிசர்வ்டுனாக்கா, ரிசர்வேஷன்னா என்ன அர்த்தம்? முன்னாடியே எனக்கு இது வேணும், கண்டிஷன் அப்ளை. ரிசர்வேஷன் மீன்ஸ் வாட்? கண்டிஷன். இந்த கண்டிஷன் இருந்தால் தான் நான் இதை செய்வேன், இந்த கண்டிஷன் இருந்தால் நான் பண்ணுவேன்னு பாருங்க, அதுதான் ரிசர்வேஷன். அன்ரிசர்வ்டுனா தொண்டுலாம் எந்த கண்டிஷனுமே கிடையாது, என் நிலை ஆயினும் நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு இது. அன்இன்டரப்டட், தங்கு தடையின்றி. ஓகே, எந்த ஒரு நமக்கு தடங்களே வந்தாலும் அதையும் தாண்டி பகவானுக்கு வந்து தொண்டு புரியறது, அந்த தடங்களையுமே தாண்டி. ஓகே, ஃபேவரபிள் சர்வீஸ், இது ரொம்ப முக்கியமான பதம். ஃபேவரபிள் சர்வீஸ்னா அனுகூலமான அதாவது சேவை. யாருக்கு அனுகூலமான சேவை? இறைவனுக்கு, நமக்கு கிடையாது. ஓகே, ஸோ ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இதெல்லாமே வந்து அனுகூலமான சேவைகள். அப்படின்னா ஆன்மீக தளத்திலிருந்து ஆற்றக்கூடிய அனைத்து கைங்கரியங்களுமே ஓகே, அது எல்லாமே வந்து ஃபேவரபிள் தான். இப்போ சம்பாதிக்கிறோம்னா நம்ம குடும்பத்தை கடமையா அவங்கள வந்து நாம காப்பாற்றணும், ஆனால் அது இறைவனுடைய ஆனந்தத்திற்கும் நாம் அதில் ஒரு பகுதியை செலவிடுறோம். அப்போ அந்த பணமுமே ஆன்மீக நிலையை பெறுகிறது, ஸ்பிரிச்சுவல் ஆகிடும். ஓகே, அதுதான் ஃபேவரபிள். ஸோ அப்படிப்பட்ட இதில் வந்து பாவங்கள் இருப்பது கிடையாது. நாம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு பகுதியை வந்து நாம் இறைவனுக்கு தொண்டாற்றினால் அந்த பணமுமே வந்து தூய்மை பெறும். அப்படி அந்த மாதிரி பணம் தூய்மை அடைவது என்பது புண்ணியமானது இல்லையா? அதை கொண்டு நாம வந்து வாழ்க்கையில முன்னேறுவது என்பது ஒரு நல்ல ஒரு நிலை வந்து எடுத்துட்டு போகும். ஆனந்தம், ஆரோக்கியம் எல்லாமே நமக்கு கிடைக்க பெறும். ஓகே, who carries the wheel of the chariot in his hand can know the creator of the universe in his full glory, power and transcendent. அதாவது யார் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்துல பகவானுக்கு சேவை புரிகிறார்களோ இல்லையா, எந்த ஒரு கண்டிஷன் இல்லாம, அடுத்து
எந்த ஒரு தடைக்கற்கள் வந்தாலும் அதை தடைக்கற்களாக எண்ணாமல் அப்படியே வந்து பக்தி பாதை எடுத்து செல்றது. மேலும் நம்ம அனுகூலியேஷ சங்கல்பம் இதை படிச்சிருக்கோம் இல்லையா, பிரதிகூலியேஷ வர்ஜிதம் சரணாகதிக்கு இல்லையா, அந்த இதுதான் அது. அனுகூலமா இருக்கக்கூடியது, இறைவனுக்கு அனுகூலமா இருக்கக்கூடிய அந்த சேவைகள் அனைத்துமே நம்ம ஆற்றுறது, ஃபேவரபிளா இருக்கக்கூடியது. இத்தனை செய்யக்கூடியவங்க வந்து who carries the wheel of the chariot in his hand. ஸோ இந்த wheel of the chariot in his hand எப்ப நடந்து சொல்லுங்க, பீஷ்மரை கொல்றதுக்கு இல்லையா. ஸோ மகாபாரத போர்ல வந்து எனக்கு என்னது இந்த சுதர்ஷன சக்கரம் கூட எனக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லுவார் இல்லையா. ஸோ இதை கொண்டே ஆயுதம் தாங்கி இருக்கிறத பார்க்கணும். அவர் கையில் கேன் நோ த கிரியேட்டர் ஆஃப் த அவர்தான் இந்த பிரபஞ்சத்தையே படைக்கிறார் என்பதை வந்து அவருடைய புகழாரங்கள், அவருடைய ஆற்றல் மற்றும் அவருடைய தெய்வீக நிலையை வந்து புரிந்திருப்பார்கள் அப்படிப்பட்ட பக்தர்கள் இல்லையா. பிரைமரி பர்பஸ் ஆஃப் லார்ட்ஸ் அப்பியரன்ஸ். ஸோ நிறைய காரணங்கள் படிச்சோம் நம்ம, ஆனா அதுல முதன்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது இந்த இடத்துல. ஓகே. ஷின்வந்தி காயந்தி கிரணந்தி அபிக்ஷனாக ஸ்மரந்தி நந்தந்தி தவேஹிதம் ஜனாக தயேவ பஷ்யந்தி அச்சீர்ணி தாவகம் பவ பிராவஹோ பரமம் பதாம்புஜம். ஓகே. ஸோ இங்கேருந்து தோஸ் ஹூ ஹியர், இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இது பிரைமரி குவாலிட்டிஸ் வந்து பார்த்துக்கோங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் போகிறதுக்கு. ஆனால் அவர் இங்கே அவதரிக்கிறதுக்கான முதன்மை காரணம் என்னன்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. முன்னாடி கூட நம்ம படித்தோம், ஹியரிங் இல்லையா, நினைவில் கொள்வது, ஸ்மரணம் பண்ணுறது, இதெல்லாமே வந்து நமக்கு ஏன் நாம ஜபங்கள் சொல்கிறாங்க சொல்லுங்க, வில் பி கண்டினியூஸ்லி ஹேவிங் த ரிமெம்பரன்ஸ் ஆஃப் த லார்ட் இல்லையா. அதை பயிற்சி செய்ய எந்த சூழ்நிலையுமே முதன்மையாக நம்ம எதை நாம் பயிற்சி செஞ்சோமோ அதுதான் நமக்கு வெளிப்படும். அது வந்து நமக்கு நன்மை பயக்கக்கூடியது, அதுக்காக தான் அதை செய்ய சொல்கிறாங்க. ஓகே. those who continuously hear, chant and repeat your transcendental activities, அதாவது அவருடைய செயல்பாடுகள் லீலைகளை பற்றி யார் ஒருத்தர் வந்து எடுத்துரைத்து கொண்டே இருக்காரோ இல்லையா, மேலும் அவருடைய புகழாரங்களை பாடிக்கொண்டே இருக்கிறாரோ, கேட்டுக்கொண்டே இருக்கிறாரோ இல்லையா, ஆர் டேக் பிளஷர் இன் அதர்ஸ் டூயிங் ஆல்சோ, வேறு யாராவது இதை செய்தாலும் அதை கொண்டு அவர்கள் ஆனந்தம் அடைந்தாலும், certainly see your lotus feet which alone can stop the repetition, certainly see your, அப்படிப்பட்டவர்கள் பகவானுடைய திருவடிகளை வந்து அதாவது தரிசனத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை பெறுவார்கள். அவ்வாறு பகவானுடைய திருவடிகளை பார்க்கக்கூடிய தரிசனத்தை பெறக்கூடிய பக்தர்கள் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் பிறப்பது கிடையாது. ஸோ ரொம்ப அழகான கருத்துக்கள். ஓகே. ஸோ சைத்தன்ய மகாபிரபு இங்க இந்த குளோரிஃபிகேஷன்ஸ் தான். ஓகே. இது எல்லாமே வந்து ஓகே. நெக்ஸ்ட் வந்து ப்ளீஸ் ஸ்டே பேக் டோன்ட் கோ. இப்போ அப்பீல் பண்ணுறாங்க, அதாவது எனக்கு கஷ்டத்தை கொடு கிருஷ்ணா, உன்னை எப்பயுமே எண்ணக்கூடிய மனசு எனக்கு இருக்கும் இல்லையா, நீ இப்போ போக வேண்டாம், கொஞ்ச நாள் இருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேண்டிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்துலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பாண்டவர்களும் குந்தியும் வந்து முழுமையாக இறைவனை மட்டுமே நம்பி இருந்தவங்க தான், டோட்டல் சரண்டர் அவங்க எல்லாருமே. ஓகே. அதாவது பாண்டவர்கள் ஃபேம் வித்தவுட் கிருஷ்ணா, அது எப்படிப்பட்டதுனாக்கா பகவான் அது ஆத்மா இல்லாத வெறும் புலன்கள் பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்படின்னா ஆத்மா இருந்தால் தான் அந்த ஆன்மீக தளத்தை பற்றியே பேச முடியும் இல்லையா. ஆன்மா இல்லை என்றால் இப்போ இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு சென்று விட்டால் இந்த உடலுக்கு எந்த வேல்யூமே கிடையாது இல்லையா. அப்போ வெறுமனே இந்த புலன்களை பற்றி பேசி என்ன புண்ணியம், ஒண்ணுமே கிடையாது. அது போலதான் பகவான் இல்லாத பாண்டவர்களும் அந்தகைய நிலை என்று ஓமையாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. குந்திக்கு வந்து கிருஷ்ணா வந்து கிளம்புறது வந்து அவங்களுக்கு வந்து போகக்கூடாதுன்ற ஒரு எண்ணம். ஆனா அந்த பக்கம் வந்து தன்னுடைய குடும்பம் இல்லையா, தன்னுடைய பெற்றோருடைய குடும்பம் அவங்களுமே வந்து கிருஷ்ணரை வந்து மிஸ் பண்ணுவாங்க இல்லையா. இந்த பக்கம் தன்னுடைய குடும்பம், அந்த பக்கம் தன்னுடைய தாய் வீட்டு இல்லையா, ரெண்டு பக்கமுமே அவங்களுக்கு தேவை. அதனால்தான் அந்த இதுல வந்து என்னுடைய இருதரப்புல இருக்கக்கூடிய என்னுடைய இது அட்டாச்மெண்ட்டை வந்து என்னை வந்து அதுலேருந்து என்னை அப்படின்னு விடுதலை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. அவங்க கட் ஆஃப் மை டைஸ் ஆஃப் த மெட்டீரியல் அஃபெக்ஷன் இல்லையா, அண்ட் லெட் மை அட்டென்ஷன் பி கான்ஸ்டன்ட்லி ட்ரான் டுவர்ட்ஸ் யூ.
இல்லையா? அதாவது அந்த 2 தரப்பு மேல் இருக்கக்கூடிய ஈடுபாடு. ஏன்னா இங்கேயும் பகவான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அங்கேயுமே அவங்களுக்கும் தேவைப்படும்னு நினைக்கிறாங்க. 2 விதமா. இன்னைக்கு காலையில மாதாஜி எடுத்த கிளாஸ்ல ஒரு ஸ்னாப்ஷாட். ஒரு நிமிஷம். எங்க நமது கௌரங்கா நித்யானந்தா? எஸ். இங்க இருக்கு பாருங்க. இன்னைக்கு கிளாஸ் எடுத்தது வந்து மாதாஜி, ஒரு நிமிஷம், அழகான ஒரு இது கருத்து. 6வது காண்டம் 12வது அத்தியாயம் இன்னைக்கு 15வது ஸ்லோகம் எடுத்தாங்க நினைக்கிறேன். இங்க என்ன கருத்து கொடுக்க, சின்ஸ் எவ்ரிதிங் இஸ் சப்ளைட் பை சுப்ரீம் லார்ட், எல்லாமே பகவானால வழங்கப்பட்டது. இங்க உயிர் வாழிகள் பீயிங் ஃபுல்லி டிபெண்டன்ட் ஆன் ஹிம், நம்ம எல்லோருமே எல்லா தருணத்திலுமே பகவானை சார்ந்துதான் இருக்கும் இல்லையா? ஷுட் நாட் ப்ரொட்டஸ்ட், எதையுமே எதிர்க்க கூடாது. அண்ட் அக்செப்ட் எனிதிங் இல்லையா? அண்ட் அக்செப்ட் எனிதிங் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஹிஸ் பர்சனல் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். அப்படின்னா அவருடைய ஆனந்தத்திற்காக நாம் அதை வந்து ஏற்றுக்கொள்ளணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நமக்கு சம்பாத்தியம் என்பது நிறைய இருக்கும் பொழுது நம்ம எப்படி டிட்டாச்மெண்ட் வாழ்க்கை போறது? அப்ப இந்த சம்பாத்தியத்தை வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிட முடியுமா? முடியாது இல்லையா? Rather, he should receive everything as the mercy of Lord and remain steady in all circumstances. இல்லையா? ரிஜெக்ஷன்ஸ் இங்க சொல்லியிருப்பாங்க, undisturbed by the actions and reactions. இதெல்லாம் வரும்பொழுது எதையுமே ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. ஷுட் நாட் ப்ரொட்டஸ்ட், அதாவது எனக்கு இது தேவையே இல்லை, நான் இப்போ வந்து துறவி பூண்டிட்டேம்மா, எனக்கு ஆஸ்திகள் தேவையில்லை, எதையுமே எனக்கு தேவையில்லை, எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு நான் போயினே இருக்கிறேன் இல்லையா? இது ஈஸியா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் இல்லையா? அதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த இதுல இருந்து கொடுத்தாங்க மாதாஜி வந்து. ஒரு நிமிஷம், எங்கே சென்றது? ஓகே, அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து மாதாஜி வந்து வேதாபேஸ் பகவத்கீதையில 5வது சாப்டரு, ஒரு நிமிஷம், 5வது சாப்டர் பகவத்கீதையில அந்த ஸ்லோகத்துல இருந்து ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க. அங்கே போலாம் நம்ம. 2வது ஸ்லோகம்ல, ஒரு நிமிஷம், நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இல்லையா? எஸ். When a person is eager to achieve liberation, renunciation things related to Supreme Personality of Godhead, thinking them to be material, their renunciation is simply an incomplete. இல்லையா? அதாவது நான் வந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் கிளம்ப போறேன் இல்லையா அப்படின்னு நினைக்கிறது வந்து நம்ம இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து சந்நியாசத்தை ஏற்றுக்க முடியாது. தட் இஸ் நாட் ரெக்கமெண்டட். கலியுகத்துக்கு வந்து சந்நியாசம் வந்து ரெக்கமெண்டேஷனே கிடையாது இல்லையா? அதே போல் வந்து பெண்களுக்கு வந்து சந்நியாசம் என்பதும் கிடையாது. ஓகே, இதெல்லாமே வந்து கிரவுண்ட் ரூல், சாஸ்திர விதிகள் பிரகாரம். ஓகே, அப்படி இருக்கும் பொழுது வந்து ரெனவுன்சேஷன் வித்தவுட் கிருஷ்ணா கான்ஷியஸ் இஸ் இன்கம்ப்ளீட். கிருஷ்ண உணர்வில் இருந்து கொண்டு நாம் வந்து அனைத்து செயல்களையுமே நம்ம செய்கிறோம் இல்லையா? அதாவது நமக்கு செல்வம் இருந்தாலும் அதை கொண்டு நாம் செயல்படுத்துகிறோம், செல்வம் இல்லை என்றாலும் அதை கொண்டு நாம் மேனேஜ் பண்ணுறோம். செல்வம் இருக்குதேன்ட்டு நமக்கு வந்து இதை எப்படி நம்ம பார்க்கறது, இதோடு இருந்தால் நம்ம அட்டாச்மெண்ட் ஆயிடுவோமே அப்படிங்கிற ஒரு மனசு கிடையாது. செல்வம் இல்லையேன்றதுக்காக ஏக்கமும் கிடையாது. அதெல்லாம் ரிவர்சலாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும் இல்லையா? வாழ்க்கையில் கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இருக்கணும். நல்ல செல்வ வளத்தோடு இருந்தால் ஐயோ நம்ம ஒரு பக்கம் இப்படி செல்வத்தையே சேர்த்துன்னு இருக்கோமே இல்லையா, இப்படி சேர்த்துட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோமே, எப்படி நாம் வந்து இந்த டிட்டாச்மெண்ட் மனசை கொண்டு வர்றது அப்படின்னு நினைக்கிறது. செல்வத்தை நாம் இறைவனுடைய காரியத்திற்காக நாம் இறைவனுடைய திருத்தொண்டிற்காக உபயோகப்படுத்தும் பொழுது அது அனைத்துமே புனிதம் அடைகிறது. இஃப் யூ டேக் ஃபார் எக்ஸாம்பிள், பிரபுபாதரை வந்து கேட்டாங்களாம், நீங்கள் துறவியாக இருக்கீங்க, சன்னியாசின்றீங்க, நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் போகிறீங்க, நீங்கள் வந்து
கார்ல போறீங்க, இதெல்லாமே வந்து சொல்றீங்க செய்றீங்க இல்லையா? அப்ப எப்படி நான் உங்களை துறவின்னு ஏத்துக்கிறது அப்படின்னும்போது, அப்ப பிரபுபாத சொல்லலாம், அனைத்துமே கிருஷ்ணருடைய செயலுக்கு, அதாவது அவருடைய தொண்டுக்காக உபயோகப்படுத்துறோம். அப்ப அது வந்து இட் இஸ் நாட் மெட்டீரியல், இட் இஸ் ஆன் த ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டாராம். எதுக்கு இத்தனை கோயில்கள் கட்டுறீங்க, இதெல்லாம் தேவையில்லைல்ல அப்படிங்கிற ஒரு இது கொஷின் கேட்டப்போ அவர் இது மாதிரி சொன்னாராம். தட் இஸ் எனி திங் வென் இட் இஸ் யூட்டிலைஸ் ஃபார் த பர்பஸ் ஆஃப் த லார்ட், அது அனைத்துமே வந்து ஆன்மீக தளத்திலிருந்து நிலை பெறும். எதையெல்லாம் நாம புலன் திருப்திக்காக செயல்படுறோமோ அதுதான் பௌதீக தளம். ஓகே, இதை வந்து மனசுல வச்சுக்கணும். அதுக்காக நம்ம நிறைய ஓடி உழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, ரெனவுன்சியேஷன் இஸ் கம்ப்ளீட் when it is in the knowledge that everything in existence belongs to the Lord. இதுல நாம பிரத்யேகமா எதுவும் பண்ண போறதில்லை. இங்க நம்மளை செயல்பட வைக்கிறதும் அவர் தான், கடினமா உழைக்க வைக்க போறதும் அவர் தான், சம்பாத்தியத்தை கொடுக்க போறதும் அவர் தான், அவருடைய காரியத்திற்காக அதை உபயோகப்படுத்த போறதும் அவர் தான். ஸோ எவ்ரி திங் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் தான். இங்க நாம தனித்து எதுவுமே நம்ம செயல்படுத்த போறதில்லை. அதை நம்ம புரிஞ்சுட்டனாலே இந்த வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் எதுவா இருந்தாலும் இரண்டையும் ஒன்றென பாவிக்கக்கூடிய அந்த மனசு நமக்கு இருக்கும். ஓகே, அந்த பக்குவத்துக்கு நம்ம கொண்டு வரணும். Then where is the question of renunciation? இல்லையா? One who knows that everything is Krishna's property. That means எல்லாம் இறைவனுடையது. Is always situated in renunciation. எல்லாமே இறைவனுடையது என்று எண்ணும் பொழுது நமது இல்லை என்ற அந்த பாவத்தை கொண்டு வந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி அந்த பொருள் மீது நமக்கு பற்றுதல் இருக்காது. அந்த பொருளை நாம் அந்த வஸ்துவை எப்படி உபயோகப்படுத்தணுமோ அவ்வாறே உபயோகப்படுத்துவோம். அதர்மமான காரியங்களுக்கு உபயோகப்படுத்த மாட்டோம். தர்மமான காரியங்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய மனசு இறைவனே கொடுப்பார். Okay, but we need to understand that since everything belongs to Krishna and everything should be employed in service of Krishna. So பர்பட்ல ரொம்ப அழகா கொடுத்திருக்கார் ஸ்ரீல பிரபுபாதர். அனைத்துமே இறைவனுடையது, அவருடைய தொன்றுக்காக நாம் உபயோகப்படுத்துவதற்கு எந்த தருணத்திலுமே நாம யோசிக்க கூடாது. This perfect form of action in Krishna conscious is far better. அதாவது நல்ல சம்பாத்தியம் பண்ணி பொருள் வளத்தோடு இருக்கவங்க வந்து இறைவன் தொண்டிற்காக ஆற்றக்கூடிய காரியம் வந்து மேன்மையானது. எதை கம்பேர் பண்ணும்பொழுது எல்லாவற்றையுமே தொடர்ந்துட்டு வெறுமனே சந்நியாசமா இருக்கிறத விட. ஓகே, அந்த அந்த அதாவது அது வந்து வெற்றிடத்தோடு இருக்கக்கூடிய ஒன்று. ஓகே, தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால செல்வமே வேண்டாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். எதுவுமே நாம பிளான் பண்ண வேண்டாமே. இறைவன் நம்ம வெறுமனே உழைக்கலாம், பகவான் என்ன கொடுக்குறாரோ நம்ம ஏத்துக்கலாம். ஓகே, அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு நம்முடைய கடமை என்னவோ அதை நம்ம செய்துட்டு போகலாம். அதை விடுத்துட்டு நான் இதை செய்ய மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன், நமக்குள்ளே ஒரு வரைமுறைகள் எல்லாம் போட்டுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, இதோட இந்த அத்தியாயம் வந்து நிறைவு பெறுகிறது. ஆனா இந்த கடைசியில யுதிஷ்டர் வந்து போக வேண்டான்னு அவரும் வந்து கேட்டுக்குவார் இல்லையா? அது அந்த பாகத்தை நம்ம படிச்சிருக்கோம். மீண்டும் அடுத்த சாப்டர் வந்து அது இதனுடைய கண்டினியூஷன் தான், அப்ப படிப்போம் நம்ம. ஓகே, ஸோ அவர் வந்து இருங்கோன்னு கேட்டுக்கொண்டதுக்கு என்னங்க, ஏன்னா அதுவும் பகவானுடைய பிளான் தான். ஏன்னா இவருக்கு யுதிஷ்டருக்கு வந்து மன வருத்தம், இத்தனை பெரிய இழப்பெல்லாமே நாம அரியணை ஏறுவதற்காக ஆயிற்றல்வான்ற ஒரு மனசு சங்கடம் அவருக்கு. ஸோ அதனால அவர் வந்து இது எப்படி, அதாவது இவரை சமாதானப்படுத்த முயறார் யாரு, கிருஷ்ணர். ஆனா அவர் சொன்னா கூட அவர் வந்து அதை ஒத்துக்கல. ஸோ ஆனா அந்த ஒரு சூழ்நிலை வந்து இறைவன் தான் ஏற்படுத்துறார். எதற்கு என்றால் பீஷ்ம பிதாமகா கிட்ட இருந்து அவர் வந்து அறிவுரைகள் வந்து பெறணும், அதற்காகத்தான் அவ்வாறு செய்கிறார். ஓகே, நம்ம அடுத்த சாப்டர் கண்டினியூ பண்ணலாமா இப்போ ரீடிங்கனா? ஓகேவா மாதாஜி? அவர் வந்து இஷ்டப்படல இல்ல மாதாஜி, ராஜ்யம் வேணும். அவர் இஷ்டப்படல, ஆனா இறைவன் சொல்றார் நீங்க ஆண்டுதான் ஆகணும்ட்டு, அதை அவர் ஏற்றுண்டார். அதுதான் உண்மை. ஓகே, it is as per the will of the Lord, not as per the will of Yudhishthira Maharaj. He is not towards the ruling. He doesn't want to rule. கிடையாது. 9th chapter பீஷ்ம பிதாமகா. ஓகே, ஒரு 4-5 ஸ்லோகம் பார்க்கலாமா? நோ இஷ்யூஸ்? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஆனா வண்டர்ஃபுல் பாயிண்ட்ஸ். ஆனா இந்த லாஸ்ட் 3-4 ஸ்லைட்ஸ் இல்லையா, நிறைய நல்லா இருக்கும் மாதாஜி, நான் படிக்க நல்லா இருக்கு.
ஸோ இந்த 5 ஸ்லோகங்கள் 5 வரைக்கும் படிக்கலாம் இன்னைக்கு. ஏன்னா ரொம்ப சின்னதாக இருக்கு, அது வரைக்கும் படிச்சு வில் கீப் இட். ஓகே. ஸோ பிரேமா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. யாரு ஓகே ஓகே மாதாஜி. ஒரு நிமிஷம் இருக்கும், ஒரே நிமிஷம் இருக்கும், வந்துரு. பிரபுஜி கொஞ்சம் அட்டெண்டன்ஸ் லிஸ்ட் லிங்க் போட்டுருங்க பிரபு, எனக்கு கிடைக்கல பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வாசிங்க மாதாஜி. இந்த பீஷ்மா ஸ்லோகம் படி. படிக்கிறேன் நான் இரு. ததா தேம்பிரதாராத் சர்வே சதா ஸ்வை ஸ்வர்ணபூஷிதை அங்வாச்சன் ராத்ரை விப்ரா வியாஷாதௌம்யாதயஸ்ததாம். எஸ், வாசிங்க மாதாஜி. தூதவா அதான மாதாஜி? 1 பாயிண்ட், ஐயோ செகண்ட் ஸ்லோ எடுத்துட்டேன் நான், ஒரு நிமிஷம். सूत उवाच इति भीताः प्रजा द्रोहात् सर्वधर्मा विवित्सया ततो विनाशनं प्रागात् यत्र देवा व्रतो अपतात्. वासिंग. இதப்பீத பிரஜா துரோகா ஸ்ருதவாச்ச இதப்பீத பிரஜா துரோகாத் சர்வதர்ம விவித்சயா ததோ வினசனம் பிராகாத் எத்த தேவா வரதோ பகத் பதத். சூதவாச்ச சூத கோஸ்வாமி கூறினார், இது இவ்வாறு: பீத அதனால் அச்சமடைந்து, பிரஜா துரோகர் பிரஜைகளை கொன்றதால், சர்வ எல்லா தர்ம மத அனுஷ்டானங்கள் வீசையா புரிந்து கொள்ள, ததக அதன் பிறகு, விமர்சனம் போர் நிகழ்ந்த இடத்திற்கு, பிரகாத் அவர்கள் சென்றார். எத்திர எங்கு, தேவ விரத பீஷ்ம தேவர் அபதத் உயிரை விடுவதற்காக படுத்திருந்த. மொழிபெயர்ப்பு பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். சூத கோஸ்வாமி கூறினார், குருட்சேத்திர போர்க்களத்தில் அநேக பிரஜைகளை கொன்றுவிட்டதை எண்ணி அச்சமடைந்த யுதிஷ்ட மகாராஜன் படுகொலை நிகழ்ந்த இடத்திற்கு சென்றார். அங்கு பீஷ்ம தேவர் ஒரு அம்பு படுக்கையில் படுத்தவாறு உயிரை விடும் நிலையில் இருந்தார். பொருளுரை. 9ஆம் அத்தியாயத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விருப்பப்படி பீஷ்மதேவர் உத்தியோக கடமைகளை பற்றி யுதிஷ்ட மகாராஜனுக்கு உபதேசிப்பார். அத்துடன் பீஷ்மதேவர் உயிரை விடும் தருவாயில் அவரது இறுதியான பிரார்த்தனைகளை பகவானுக்கு அர்ப்பணம் செய்து தொடர்ந்த பௌதிக ஈடுபாடுகளின் பந்தங்களிலிருந்து விடுபடுவார். ஜடவுடலை தமது விருப்பம் போல் உகுத்துவிடும் சக்தியை பீஷ்மதேவர் பெற்றிருந்தார். மேலும் அம்பு படுக்கையில்
படுத்திருப்பதும் அவரது சொந்த விருப்பமாகும். மாவீரரின் இம்மரணம் எல்லா பெரிய மனிதர்களின் கவனத்தையும் கவர்ந்தது. மேலும் மகாத்மாவான அவருக்கு தங்களது அன்பையும் பாசத்தையும் மற்றும் மரியாதையையும் காட்டுவதற்காக அவர்கள் அனைவரும் அந்த இடத்தில் கூடினார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. கரெக்ட். ஓகே, சூத்த கோஸ்வாமி சொல்றாரு. ஸோ இப்போ யுதிஷ்ட மகாராஜாவுடைய மனநிலை இது ஆக்சுவலி. ஓகே, ஸோ எத்தனையோ தன்னுடைய பிரஜைகள் எல்லாமே இல்லையா அந்த போர்க்களத்துல வந்து மரணத்தை கண்டார்கள். அந்த மரணத்திற்கெல்லாம் தான் காரணமாகி விட்டோமே. எத்தனை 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 ஜென்மங்கள் எடுத்தாலுமே நரக வாழ்க்கையில வந்து நம்மளால எத்தனை நரக வாழ்க்கை கிடைச்சாலும் அந்த பாவத்துக்கு வந்து விமோச்சனம் கிடையாது அப்படிங்கிற உணர்வு அவருக்கு இருக்கு. ஸோ அவ்வளோ அதாவது அத்தனை பெரிய அதாவது இது வரைக்கும் கூட அந்த மாதிரி ஒரு அதாவது போர்க்களம் வந்து இருந்ததில்லைன்று சொல்லப்படுகிறது. ஓகே, ஸோ அவ்வளவு பேர் கோடியான மக்கள் வந்து வதைக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஸோ மேலும் பீஷ்ம பிதாமகர் வந்து அங்கே அம்பு படுக்கையில படுத்திருக்கார். அந்த அம்பு படுக்கையில படுக்கணும்ன்றதும் அவருடைய விருப்பம் தான் அது இல்லையா. ஏன்னா அவர் இருந்து அவரை சொல்ல என்னுடைய கடமையை முடிக்காம நான் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்க மாட்டேன். ஸோ யுதிஷ்டிரன் அரியணை ஏறினாலும் அவன் எவ்வாறு இந்த அரசாங்கத்தை வந்து நடத்தி செல்ல வேண்டும் அப்படிப்பட்ட ஞானத்தையுமே அவர் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போகணும். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே இல்லையா, அதெல்லாமே பொறுப்புகளை எவ்வாறு அவர் வகிக்கணும், அதற்கான வழிமுறைகள் என்ன, அந்த சித்தாந்தங்களை எல்லாமே எடுத்துரைச்சிட்டு தான் அவருக்கு வந்து வழி நடத்திட்டு தான் செல்வேன் என்ற அந்த வாக்கு வந்து கொடுத்திருந்தார். அதற்காக தான் அந்த பிராணனை விடாமலே அவர் வந்து அதாவது 10ஆம் நாள் போர்ல தான் அவர் வந்து விழுந்ததே. 8 நாட்கள் வந்து மரணிக்காமலே அந்த வலியும் வேதனையுமே அவரால் அனுபவிச்சுட்டு இருந்தார். அதையுமே அவர் அனுபவிக்கணும்னு நினைச்சார் இல்லையா. as per his will only. So will impart instruction. So subject of occupational duties இல்லையா, அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி அரசாங்கத்தை நடத்துவது அப்படிங்கிற அந்த ஆட்சி முறைக்கு சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையுமே வந்து யுதிஷ்ட மகாராஜாவுக்கு அதை பற்றியான ஞானத்தை வந்து போதிக்கணுன்றதுக்காக தான் அவர் காத்துட்டு இருக்கார். மேலும் அவர் இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு அவருடைய விருப்ப மரணத்தை கொண்டு செல்வது இல்லையா, அதுதான் அவருடைய இது. ஸோ அந்த எந்த நேரம் என்பது அவர்தான் வந்து நிர்ணயிப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வரத்தை பெற்றவர். ஆனால் அது வரைக்கும் அவர் வந்து அதை காத்துட்டு இருக்கார். ஸோ மேலும் பீஷ்மா தேவா வாஸ் என்டோர்ட் வித் பவர் ஆஃப் லீவிங் இஸ் மெட்டீரியல் அட் இஸ் வில் தான், அவருடைய விருப்பப்படி தான் போவார் ஆக்சுவலி. அதனால தான் அந்த அம்பு படைக்குமே அவருடைய சாய்ஸா இருக்கு. திஸ் பாசிங் அவே ஆஃப் த கிரேட் வாரியர் அட்ராக்டட் அட்டென்ஷன் ஆஃப் ஆல் த கண்டெம்பரரி எலைட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எலைட்ஸ் அப்படிங்கிறது அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய எங்க இருக்கக்கூடிய பெரிய மக்கள் எல்லாரும் கூட பார்த்தீங்கன்னா ரிஷி முனிகள் எல்லாருமே அங்கே வந்து பீஷ்மருடைய அந்த மரணத்தை செய்தியை வந்து கேட்டப்போ அங்கே குழுமி இருக்கிறார்கள் எல்லாருமே இல்லையா. ஆல் ஆஃப் தேம் அசம்பிள் தேர் டு ஷோ தேர், அவங்க எல்லாருமே அவருக்கான மரியாதைகளையும் அன்பையும் இல்லையா அதெல்லாம் வெளிப்படுத்துறதுக்காக அங்க குழுமி இருக்காங்கன்றது வந்து இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்க உரை பொருளுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. எஸ், சினனிம்ஸ் அண்ட் டிரான்ஸ்லேஷன் பிரேம மாதாஜி நீங்களே வாசிங்க. அதாவது இது ரெண்டுமே படி. ததா தே பிராதர நீங்க படிங்க மாதாஜி. இல்ல நான் ஆல்ரெடி படிச்சுட்டேன். ஒன்லி இந்த பொருள் இது மீனிங்கோட படிங்க, மீனிங் மட்டும் படிங்க. இப்போ ஸ்லோகம் வேண்டாம், ஸ்லோகம் வேண்டாம். ததா அச்சமயம் தே அவர்கள் அனைவரும் பிராதர பிரகோதரர்கள் சர்வே அனைவரும் ஒன்றாக சத் அசைவை அஸ்வை முதல் தரமான குதிரைகளால் ஸ்வர்ண தங்கத்தால் பூஷித்த அலங்கரிக்கப்பட்ட அன்வக்சன் ஒருவராக பின்தொடர்ந்தனர். ரதங்களில் விப்ரா ஓ பிராமணர்களே, வியாச முனிவர், தௌமியர், ஆதய மற்றும் பிறர். ததா மேலும் அச்சமயத்தில் அவரது சகோதரர்கள் அனைவரும் தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு முதல் தரமான குதிரையால் இழுக்கப்பட்ட அழகிய ரதங்களில் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். பாண்டவர்களின் புரோகிதரான தௌமீரை போன்ற ரிஷிகளும் வியாசரும் மற்றவர்களும் அவருடன் இருந்தனர். எஸ், அதாவது பாண்டவர்கள் வந்து சிறு பிராயத்திலிருந்தே வந்து
கடினமான சூழ்நிலைகளை தான் எதிர்கொண்டாங்க இல்லையா? ஒரு காலகட்டத்துல மிக உயர்வாக இருந்தார்கள், ஒரு காலகட்டத்துல ஏதுமற்ற நிலைக்கு தள்ளப்பட்டார்கள், மீண்டும் ஒரு காலத்திற்கு இப்படி வந்திருக்காங்க. ஸோ இப்படி அவங்க அநேக கடினமான சூழ்நிலைகள் வந்து கௌரவர்களால் வந்து அவஸ்தைக்குள்ளானார்கள். அப்படி அவங்களுக்கும் ஒரு நன்மை கிடைக்கணுன்றதுக்காக பீஷ்ம பிதாமகர் வந்து நிறையவே போராடினார் இல்லையா? அப்படிப்பட்ட பாண்டவர்கள் இன்றைக்கு அரியணை ஏறி நல்ல ஒரு அலங்காரமா இல்லையா, ஒரு மாதிரி ரிச்னஸா வந்து அவர்கள் முன்னாடி நிற்கும் பொழுது அதை கண்டு பீஷ்ம தேவர் ஆனந்தம் கொள்வார் என்பது இதுவும் இறைவனுடைய ஏற்பாடு தான். ஓகே, கிருஷ்ணனுடைய ஏற்பாடு. ஸோ மேலும் பிற ரிஷிமுனிகள் எல்லாம் கூட அங்க இருக்காங்க, வியாசர், தௌமி இல்லையா? ஸோ தௌமி யாரு? அவங்களுடைய ப்ரீஸ்ட், அதாவது அவங்களுக்கு குலத்துல வந்து ஏதாவது சடங்குகள் செய்யறதுக்கு இல்லாம ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்றது இவர் தான், தௌமி தான். ஓகே, கிருபாச்சாரியார், தௌமி இவங்க எல்லாருமே அவங்களுக்கு குல இதுல வந்து உண்டு. பகவான் அபி விபரார்சே ராத்தேனா சா தனஞ்சயா சாதை வயரோச்சத நிருபா குபேரே இவ குஹ்யஹை. எஸ் பத்மா மாதாஜி வாசிங். வாசிங்க மாதாஜி, அன்மியூட்ல இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்கல, வாசிங்க. பதம் 3. பவான் அபி விப்ரர்ஷே ரதேன ச தனஞ்சய சதைர் வியரோசத நிருப குவேர இவ குஹையஹி. பகவான் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அபி மேலும் விப்ர ருஷே பிராமணருக்கு இடையிலான ரிஷியே ரதேன ரதத்தில் தனஞ்சயருடன் அர்ஜுனன் அவர் அவர்களால் வியரோச கம்பீரமான கோலாகலத்துடன் காணப்பட்டார். நிருப மகாராஜன் யுதிஷ்டர் குபேர தேவர்களின் பொருளாளரான குபேரன் இவ போல் குஹ்யர்கள் எனப்படும் நண்பர்கள். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. பிரம்ம ரிஷியே பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரும் கூட அர்ஜுனனுடன் இரதத்தில் அவர்களை பின்தொடர்ந்தார். இவ்வாறாக நண்பர்களால் சூழப்பட்ட குபேரனை போல் யுதிஷ்ட மகாராஜனும் கம்பீரமான கோலத்துடன் காணப்பட்டார். பொருளுரை. பாண்டவர்கள் மிகவும் கம்பீரமான கோலத்துடன் பீஷ்ம தேவரின் முன் காட்சியளிக்க வேண்டும் என்றும் அவர்களை கண்டு மரணத்தின் போது அவர் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விரும்பினார். எல்லா தேவர்களையும் விட குபேரன் பெரிய செல்வந்தர் ஆவார். மேலும் இங்கு யுதிஷ்ட மகாராஜன் குபேரனை போலவே காட்சியளித்தார். ஏனெனில் ஸ்ரீ கிருஷ்ணனுடன் ஊர்வலமாக சென்று யுதிஷ்ட மகாராஜனின் ராஜ பதவிக்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது. இல்லையா? ஸோ இதை நான் இப்பதான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ அதாவது ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட், இது கூட அதாவது இறைவன் வந்து விரும்புகிறார் தன்னுடைய பக்தர்கள் அவங்களுடைய சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா மேன்மையான ஒரு கௌரவம் இல்லையா, அவங்கள வந்து யாராவது புகழாரங்கள் சூட்டினா பகவான் விரும்புறாருன்றதை இந்த இடத்துல பார்க்கணும் இல்லையா? அங்கே பீஷ்ம பிதாமகாவும் வந்து ஒரு பக்தர் தான் இல்லையா, தூய பக்தர் தான், மகாஜனா, இஸ் ஒன் ஆஃப் த மகாஜனாஸ். ஸோ இங்கே பாண்டவர்களுமே வந்து பக்தர்கள் தான் இல்லையா, ரெண்டு தரப்புலையுமே. ஸோ இருவருமே வந்து இந்த இவங்களுடைய சூழ்நிலை வந்து மேன்மையான ஒரு நிலையா இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி அவங்கள பார்க்கும்பொழுது என்ன ஆகுது, அவருக்கு ஆனந்தம் என்பது வருகிறது. ஒரு பக்தர் ஆனந்தம் கொள்றதையுமே வந்து திருப்தி ஏற்படுத்தக்கூடிய அந்த சூழ்நிலையுமே பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த பக்தர்களுமே வந்து அவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அந்த பக்தரிடத்துல இருந்து அந்த சூழ்நிலையுமே பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இதை நாம நன்னா புரிஞ்சுக்க, எல்லாமே ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல நல்லா தெரிஞ்சுக்கிறோம். திருஷ்வா நிபதிதம் பூமௌ அச்சுதம் இவாமரம் பிராணே மூ பாண்டவாம் பீஷ்மம் சானுகா சஹ சக்ரினா. எஸ், வாசிங்க மாதாஜி. வினித கேசவி மாதாஜி. हरे कृष्णा माताजी. दृष्ट्वा निपतितं भूमौ दिवश्च्युतम् इवामरं
பிரேனமூ பாண்டவா பீஷ்மம் சானுகாக சக சக்ரினா திருஷ்டுவா இவ்வாறு கண்டு நிபதிதம் படுத்திருப்பதை பூமௌ தரையில் திவ ஆகாயத்திலிருந்து அச்சுதம் விழுந்துவிட்ட இவ போல் அமரம் தேவரை பிரேனமு தலை வணங்கினார். பாண்டவா பாண்டு புத்திரர்கள் பீஷ்மம் பீஷ்மருக்கு ச அனுகா இளைய சகோதரர்களுடன் சக அவருடனும் சக்ரினா சக்கரத்தை ஏந்தியுள்ள பகவான். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு: ஆகாயத்திலிருந்து விழுந்துவிட்ட ஒரு தேவரை போல் தரையில் படுத்து கிடந்த அவரை பீஷ்மரை கண்டு பாண்டவ ராஜனான யுதிஷ்டர் அவரது இளைய சகோதரர்களுடனும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடனும் அவர் முன் தலை வணங்கினார். பொருளுரை: பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் கூட யுதிஷ்ட மகாராஜனுக்கு இளைய மாமனாகவும் அர்ஜுனனின் நெருங்கிய நண்பராகவும் இருந்தார். ஆனால் பாண்டவ குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் கிருஷ்ணர் தான் பரமபுருஷ பகவான் என்பதை அறிந்திருந்த பகவான் தமது நிலையை உணர்ந்திருந்த போதிலும் எனவேதான் யுதிஷ்டிர சகோதரர். மாதாஜி உங்களது வாய்ஸ் கட் ஆகுது. மாதாஜி நான் படிச்சே முடிச்சிட்டேன் மாதாஜி. ஆமா, கட்டு ஆயிடுச்சு. புஷ்பா மாதாஜி உங்ககிட்ட புக் இல்லையா? ஓகே ஃபைன். ஜெயமாலட்சுமி மாதாஜி கொஞ்சம் வாசிங்க. மாதாஜி இருக்கு மாதாஜி. சரி வாசிங்க. பரமபுருஷ பகவான் சரி. ஆனால் பாண்டவ குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் கிருஷ்ணர் தான் பரமபுருஷ பகவான் என்பதை அறிந்திருந்தனர். பகவான் தமது உன்னத நிலையை உணர்ந்திருந்த போதிலும் எப்பொழுதும் மனித வழக்கப்படியே நடந்து கொண்டார். எனவேதான் யுதிஷ்ட மகாராஜனின் இளைய சகோதரர்களில் ஒருவரை போல் அவரும் பீஷ்ம தேவரின் முன் தலை வணங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த இடத்துல வந்து நேரா நின்று இருக்கார். ஸோ பாசிங் அவே ஆஃப் பீஷ்மா எப்படி இருக்குன்னா, பகவான் முன்னாடிதான் அவர் வந்து முன்னாடியே நின்று இருப்பார். ஸோ அவரை பார்த்து தான் அந்த கடைசியில் அந்த இந்த சாப்டர் நடத்தும் போது நம்ம கடல கண்டிப்பா வந்து, அதாவது பேரானந்தத்துல வரக்கூடிய அந்த கண்ணீர் கண்டிப்பா வரும், பரவச நிலை வரும். ஏன்னா அவருடைய பாசிங் ஆஃப் பீஷ்மா, அவருடைய பிரேயர்ஸ், குந்தி பிரேயர்ஸை காட்டிலும் இன்னும் ஜாஸ்தியாவே நமக்கு அந்த அட்டாச்மெண்ட் வந்துடும். அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ கண் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு குளோரிஃபைடான டெத் யாருதுன்னா இந்த இதுல வந்து பார்க்கும்பொழுது கம்பேர் டு நம்ம குந்தி மற்றும் வந்து காந்தாரி இவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது பீஷ்மருடைய அதாவது அவர் இந்த உலகத்தை விட்டு செல்லுதல் வந்து மிக மேன்மையான ஒரு நிலையிருந்து போவார். யாருக்காவது அந்த பிராப்தம் கிடைக்குமா? பகவான் முன்னாடியே நின்று இருக்கார். இஸ் தேர் ஸ்டாண்டிங், ஸ்வயம் பகவான் இஸ் தேர் அண்ட் தென் ஹி இஸ் லீவிங் த பாடி, இல்லையா? அந்த மாதிரி ஒரு பிராப்தம் வந்து யாருக்குமே கிடைக்காது, பீஷ்ம பிதாமாக மட்டும்தான் கிடைச்சது. ஸோ அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் படிக்க தான் போறோம் நம்ம. ஓகே. ஸோ அங்கே யுதிஷ்ட மகாராஜா அவருடைய தனையன் அவங்களுடைய தம்பியர்களோட வந்து அங்கே வர்றார் ஆக்சுவலி, இல்லையா? ஸோ அவங்க எல்லாருமே வந்து மரியாதை கலந்த வணக்கத்தோட பிதாமகரை வந்து சேவிக்கிறாங்க. கிருஷ்ணருமே அதே மாதிரி செய்கிறார். ஸோ இந்த இடத்துல வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், பகவான் யாருக்குமே வந்து நமஸ்காரங்களோ இல்லை வந்து அவரும் வந்து தலை வணங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்டில் அவர் ஏற்றிருந்த பாத்திரம் எப்படிப்பட்டதென்றால், ஒரு மனிதராக வந்த பொழுது இந்த இடத்துல மனித ரூபத்தில், மனிதராக கிடையாது, மனித ரூபத்தை கொண்டு வந்த பொழுது, இல்லையா, அந்த பாத்திரத்துக்கேற்றவாறே பகவான் வந்து மாறிவிடுகிறார், இல்லையா? நாமெல்லாம் அப்படி எப்படி இந்த சினிமாவில் வந்து ஆக்டர்ஸ் எல்லாமே அந்தந்த கதாபாத்திரங்களுக்கு ஏற்றமாறு அவர்கள் செயல்படுகிறார்களோ, அது மாதிரி பகவான் வந்து இஸ் அ பர்ஃபெக்ட் ஆக்டர் அந்த இடத்துல, இல்லையா? ஸோ இங்கே அவருமே வந்து அர்ஜுனரே, அதாவது அர்ஜுனரோடு ஒத்தவர் தான் அவர், இல்லையா? ஒத்த வயதுடையவர் இருவருமே, அர்ஜுனரும் கிருஷ்ணரும் சம வயதுடையவர்கள். அப்படி பார்க்கும்போது யுதிஷ்டர் வந்து பெரியவர், இல்லையா? கிருஷ்ணருடைய வயதை காட்டிலுமே பெரியவர் என்று சொல்லப்படுகிறார். இருந்துமே அங்கே எல்லாரும் முன்னாடி இவங்க எல்லாருமே வந்து நம்ம மரியாதை என்பது இருக்கு, இல்லையா? ஸோ நம்ம மனிதர்கள் வந்து பெரியவங்களை பார்க்கும்பொழுது சின்னவங்க வந்து கண்டிப்பா நமஸ்காரம் பண்ணுவாங்க. அந்த நிமித்த மாத்திரம் செய்யக்கூடிய அந்த செயலை கிருஷ்ணருமே செய்தார் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவர் ஏன்
அந்த மாதிரி செய்தார் என்பது அந்த ஸ்தானத்துல அவர் என்ன செயல்படணுமோ அந்த இதை வந்து செயல்படுத்தினார் இல்லையா. ஒரு மனிதனாக அவதரித்த போது, அந்த ரூபத்தை ஏற்று வந்த பொழுது, ஸோ பெரியவர்கள் ஏன் அவருடைய தாய் தந்தை கூட அதே மாதிரி தான் செய்தார் இல்லையா. ஸோ ஆல்வேஸ் ஸோ எந்த இடத்துலையுமே வந்து அவங்கவுங்களுக்கு கொடுக்க வேண்டிய பிராமணஸ் கொடுக்க வேண்டியது மரியாதைகள் இதெல்லாமே வந்து நல்லபடியாக செய்யுது. ஏன் சுதாமா இல்லையா, அவர் வந்த பொழுது அவரை அழைத்து அவருக்கு பாத சேவம் செய்தது, இதெல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அந்த பரம்பொருள் வந்து அந்த செயல்களை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நாமளா இருந்தால் அப்படிதான் நினைப்போம் இல்லையா. நம்ம ஒரு கம்பெனி ஓனராக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கீழே வேலை செய்கிறவங்களுக்கு வந்து நாம் ஏதாவது வந்து கொடுக்கணும் அப்படின்னாக்கா, அதாவது அவங்க முன்னாடி நாமளும் போயிட்டு வேலை செய்யணும்னா நம்ம கண்டிப்பாக செய்ய மாட்டோம். அங்கே நம்ம பாஸ் அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து நம்ம கண்டிப்பாக காட்டுவோம் இல்லையா. ஸோ அது நம்முடையது என்று எடுத்துக்கொண்டு செயல்படும் பொழுது தெரியாது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து சிலதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்காக மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் உண்மையிலே நாம் எல்லாருமே ஒத்தவர்கள் தான் இல்லையா. ஆத்ம நிலையிலேருந்து பார்க்கும் பொழுது நாம் எல்லாருமே இறைவனுடைய கருணையால் மட்டும் வாழ்ந்துருக்கோன்றதை வந்து உணரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி எல்லோரையுமே சமமாக பாவிக்கக்கூடிய அந்த மனசு என்பது நமக்கு வரக்கூடிய ஒன்று தான். ஓகே, அத்தகைய மனப்பான்மை கொள்ளும் பொழுது நாமளும் என்ன பண்ணுவோம், எல்லோருக்கும் மரியாதை கொடுக்கணும், இதெல்லாமே நமக்கு வரும். இந்த பண்பு எல்லாமே அங்கிருந்து வர்றது தான். ஓகே, நித்தியமான ஆன்மா என்பது ஒன்றுதான். அதுல ஆண் பெண் என்ற வித்தியாசம் கிடையாது. இந்த ஆன்மா வந்து ஜீவித்து கொண்டிருப்பது அந்த பரமாத்மாவினால் என்பதையுமே நம்ம உணரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பகவானுடைய உயர்வான ஸ்தானத்தையுமே நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய முடியும். அடுத்து எல்லா ஜீவன்களையுமே வந்து நாம ஒன்று போல நடத்தக்கூடிய அந்த பாவத்தையுமே நம்ம பெறுவோம். அங்கே அன்பு மட்டும்தான் இருக்கும், குரோதம் காமம் இது எல்லாமே வந்து இருக்காது இல்லையா. ஸோ இத்தனையுமே நம்ம கல்டிவேட் பண்ணணும். ஆனால் கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான் இது. அன்றாடம் நம்ம பக்தி பயிற்சி பண்ண பண்ண அதை நம்மளால அடைய முடியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण